కనకాలకూటం జిఘాంసయాపాయ యథాప్యసాద్వి లభే గతిం త్రియుచితాం సంపాదయాలుం శరణం వ్రజేమ. హరే కృష్ణ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாயாப்பூர் யாத்திரால இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஆமா, மாயாப்பூர் யாத்திரையை பற்றி சொல்லிருக்காங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கின்றதோ ஐ திங்க் ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலாவதி மாதாஜி, நீங்க பேசலீன்னா மியூட்ல போயிருங்க மாதாஜி. நீங்க ஆன்ல இருக்கப்ப பயங்கர சவுண்ட் கலாவதி மாதாஜி. எஸ், நானே 2 வாட்டி மியூட் பண்ண அவங்கள. அவங்க பேசுறப்ப சவுண்ட் வருது இல்ல, அவங்க பேசாம சைலண்ட்ல இருக்கப்ப மைக் ஆன்ல இருக்கப்ப சவுண்ட் கிச் கிச்னு வருது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. எஸ், கலாவதி மாதாஜியோடது சவுண்ட் நானே 2 வாட்டி க்ளோஸ் பண்ணேன். பட் அவங்களோட டிவைஸ் இஷ்யூ, அவங்களது அதுதான் ப்ராப்ளம். மட்டும்தான் போட்டுக்குவேன் மாதாஜி. அப்புறம் மியூட் பண்ணிடுவேன் மாதாஜி. லவுட் ஸ்பீக்கர்ல போடுறதுனால அது அந்த இது வரதான் செய்யும். அவங்க வாய்ஸ் யூஸ் பண்ண வராது மாதாஜி. அதோட சேர்ந்து இது செஞ்சு ரயில் கட்டற மாதிரி இருக்குது. நோ ப்ராப்ளம். we have to accept it, move forward. மாதாஜிக்கு நம்ம சொல்றோம், மாதாஜி எவ்வளவு முடியறதோ செய்யட்டும். so we should go forward. okay, அதனாலதான் கிருஷ்ணா பிரபு சைலண்டா மியூட் பண்ணி விட்டுருவாரு. so we should ரெக்கார்டிங் கேக்கும்போது கிளாரிட்டி இல்ல. ரெக்கார்டிங் கேக்கும்போது கிளாரிட்டி இல்ல. purpose of recording is not achieved. ஆமா மாதாஜி. அதாவது recording is not இந்த achieved. சத்தம் தான் அந்த ரெக்கார்ட்ல நம்ம காதுல ஜாஸ்தியா விழுது. மாதாஜி கலாவதி மாதாஜி, நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஹெட்செட் எடுத்து போட்டு காதுல போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்பீக்கர் போட வேண்டாம். ஸ்பீக்கர் போட்டா அது அப்படியே உங்களது மட்டும் இல்ல, நிறைய பேர் டிவைசஸ் ஸ்பீக்கர் போட்டாங்கன்னாக்கா இட் வில் கிரியேட் நாய்ஸ். எப்போனா நீங்க தெரியாம அன்மியூட், உங்களுக்கே தெரியாது, நீங்க தெரிஞ்சு செய்யல, பட் எல்லாருக்குமே அது தெரியும். பட் இருந்தாலும் இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் நான் உங்களுக்கு தரேன். ஒரு ஹெட்செட் வாங்கி இப்படி போட்டுக்கோங்க. ஸோ தட் உங்களுக்கு மட்டும் கேட்கும் பொழுது அது கண்டிப்பா அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் வரவே வராது. நீங்க தெரியாம அன்மியூட் பண்ணிட்டா கூட பிரச்சனையே வராது. ஓகேங்களா? இது ஒண்ணுதான். எஸ் எஸ், தேங்க்யூ மாதாஜி ஃபார் யுவர் கைண்ட் அண்டர்ஸ்டாண்டிங். மியூட்ல வச்சுக்கோங்க. முடியலையா? மியூட்ல வச்சுக்கோங்கன்னா அப்ப ஒண்ணுமே ப்ராப்ளம் கிடையாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ், மாயாப்பூர் யாத்திரை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஒரு நிமிஷம். ஜென்மாஷ்டமிக்கு யாரெல்லாம் போறீங்க? ஐ திங்க் உஷா மாதாஜி போறாங்க, எனக்கு தெரியும். ஜென்மாஷ்டமி எப்ப மாதாஜி? 6th 7th இல்லையா? 6th 7th 8th 9th அந்த மாதிரி. சோ 6th 7th 8th 9th கிளம்புறாங்க இருந்து. ஓகே ஓகே, குட் மாதாஜி. அட்லீஸ்ட் யூ ரெப்ரசன்ட் தமிழ் மாதாஜி. இந்த வாட்டி எனக்கு டவுட்டே வர்றது மாங்களூருக்கு. ஸோ ஐ ஹாவ் சம் அதர் ஒர்க்கும். ஐ திங்க் உங்களுக்கு நான் சொல்லலன்னு நினைக்கிறேன். நான் அப்புறமா சொல்றேன் இதை பத்தி. ஓகே, ஸோ ஐ ஹாவ் சம்திங் வேர் ஐ எம் நாட் இன் அ பொசிஷன் டு கோ டு மாங்களூர். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். மாயாப்பூர் வருது கஷ்டம். ஏன்னா அந்த சமயம் தான் நான் காசிக்கு புக் பண்ணிருக்கேன். ஓகே ஓகே, மாயாப்பூருக்கு நான் கூட மாதாஜி செப்டம்பர்ல துவாரகா போறேன் மாதாஜி. கிரேட் கிரேட் கிரேட், போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நவம்பர் 3rd நான் இன்னும் பெர்மிஷன் எங்க வீட்டுக்காரர்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும், எங்க பிரபு கிட்ட பெர்மிஷன் கேட்டு அதுக்கப்புறம் தான் புக் பண்ணணும். வெரி ஃபர்ஸ்ட் வாஸ் த மாயாப்பூர் யாத்ரா. ஐ கேன் டெல். பிரபு கண்டக்ட் பண்ணது. அங்க ரூம் டிக்கெட்டும் புக் பண்ணிட்டு ஃபிளைட் டிக்கெட்டும் புக் பண்ணிட்டு கடைசி நிமிஷத்துல எனக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ அதனால போகவே இல்லை நான். ஸோ அந்த சமயத்துல மீண்டும் பகவான் எப்படி அழைச்சிக்குவாருன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவருக்கு விருப்பம் இருந்தால் அவர் எவ்வாறு அழைத்து கொள்ளணும் நான் வெறும் முயற்சி மட்டும்தான் பண்ண போறேன். அவருடைய விருப்பம் என்னவோ அது நடக்கட்டும். எது இருந்தாலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம
அடுத்தவங்களுக்கு மாத்திரம் உபதேசிக்க கூடாது, நமக்கும் சேர்த்துதான் அது உபதேசம். ஸோ வி ஷுட் ஆல்சோ அக்செப்ட் தட் அண்ட் மூவ் ஃபார்வர்ட். ஸோ இதுதான் ஆஸ்பீஷியஸ் கார்த்திகை மாசத்துல வந்து மாயாப்பூர் யாத்திரை நவம்பர் 3 இருந்து நவம்பர் 8 வரைக்குமே இருக்கு. 5 நாள். அதாவது 3 அன்னைக்கு நம்ம அங்க போய் சேருவோம், 8th இருந்து அன்னைக்கு கிளம்புவோம். ஸோ கார்த்திகை மாசம் வந்து எப்பவுமே ரொம்ப விசேஷமானது. நாம் எப்பவுமே இந்த புனித யாத்திரை ஸ்தலங்களுக்கு எல்லாம் சென்று வருவது என்பது பன்மடங்கு பலன் என்று சொல்வார்கள். இந்த பன்மடங்கு பலன்கள் வந்து நாம பௌதிக கண்ணோட்டத்துல எடுத்துக்க வேண்டாம். ஆன்மீகத்துல நமக்கு கண்டிப்பா முன்னேற்ற பாதை வரணும் இல்லையா? அப்பதான் நம்ம பௌதிகத்திலிருந்து நம்ம விடுதலையே அடைய முடியும். இல்லை என்றால் இங்கேயும் பந்தம், அங்கேயும் இங்க ஒரு கால் அங்க ஒரு கால்ல தான் நின்றுட்டு இருப்போம் நம்ம. அதனால அதை நாம வந்து அந்த பாதை ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஸோ இந்த ஆஸ்பீஷியஸ் கெட் அன் அன்ஃபர்கட்டபிள் ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஒருத்தருக்கு ஒரு புனித ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது அவங்களுடைய பக்தி பாதையில ஒரு டர்னிங் பாயிண்ட் கண்டிப்பா வர்றது உண்டு. அது நம்ம பக்தியினுடைய சமர்ப்பணத்தை பொறுத்து கண்டிப்பாக நிகழும். அதனால நமக்கு நிறைய தடைக்கற்கள் இருக்கும். அந்த தடைக்கற்கள் எல்லாம் என்ன? முந்தைய ஜென்மத்தினுடைய பாவ கர்மங்களால் நாம வந்து ஒரு செயலை வந்து பூரணமான நிலையில செய்ய முடியாது. பக்தி தொண்டே, இறை தொண்டுக்கே நமக்கு நிறைய அப்டக்கல்ஸ் வரும். இதை நாம எல்லாருமே உணர்ந்திருப்போம். எஸ்பெஷலி நாம ஜபங்களை வந்து அட்டென்டிவா பண்ண முடியாம போறது, நாம பண்ணணும்னு நினைச்சா கூட அதற்கு வந்து அவ்வளவு தடை கற்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்ம வெளியே வரணும்னா இந்த மாதிரி புனித தலங்கள் யாத்திரை, பக்தர்களுடைய அசோசியேஷன், ஒரு தூய பக்தருக்கு சேவை புரியக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லையா? இதெல்லாம் நம்ம ஏற்படுத்தி கொள்ளும் போது பிரசாதம், இந்த சாது சங்கம், இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம வந்து ஒன்றாக இணையும் பொழுது நமக்கு இந்த தடைக்கற்கள் எல்லாம் வந்து நம்மளையே அறியாமல் வந்து அந்த கிளியரன்ஸ் மோடுக்கு எடுத்துட்டு போயிடும். அப்புறமா நாம செய்யக்கூடிய பக்தி சேவை என்பது நமக்கு வந்து பக்குவமாக அமையறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. ஸோ இட்டனரி இன்க்ளூட்ஸ் மாயாப்பூர், நவதீப் தாம், கங்கா ஸ்நான் அண்ட் மெனி மோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கங்கா ஸ்நானமும் உண்டு. இது வரைக்கும் நான் கங்கா ஸ்நானத்துக்கு நார்த் சைடே நான் போனதே கிடையாது. ஐ ஷுட் டெல் தட். ஸோ அதிகபட்சமா போனது இப்போ இந்த பூரி ஜெகநாத் யாத்திரை ஒண்ணுதான் நான் வந்து நார்த்ன்னு போனதே. அதனால இந்த நார்த் சைடு இது வந்து நாம இங்க பாக்குறோம். அப்கமிங் நியூ டெம்பிள் ஆஃப் வேதிக் பிளானட்டோரியம். ஸோ வேதிக் பிளானட்டோரியம் கூட பண்றாங்க. இப்ப நம்ம கோலோக சார்ட் நம்ம பாக்குறோம் இல்லையா? அந்த சார்ட்டையே அந்த இடத்துல வந்து அவங்க வந்து தே ஆர் மேக்கிங் இட் ஆக்சுவலி இந்த ஃபார்ம். ருத்ரவீப், மோதரம் தீப், ஜனு தீப், ஸோ அதாவது இந்த 9 ஐலாண்ட்ஸ், அந்தர் தீப், இதெல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. கோட்ருமா தீபா, இந்த கோட்ருமா மனை, there was one song actually. ஒன் சாங் இஸ் தட் இந்த கோட்ருமா. நித்யானந்த பிரபு மேல வந்து இங்கதான் நித்யானந்த பிரபுடைய இது அவருடைய அவதரித்த இடம். ருத்ர தீபா, வேல் புகார், இதெல்லாமே அந்த இடத்துல வந்து பார்க்க. மத்தியா தீபா, கோல தீபா, ரித்து தீபா, இங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த 9 ஐலாண்ட்ஸ், தீவுகளை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து இந்த ஐ திங்க் அதிக மத்தாஜி நீங்க இருந்தீங்கன்னா இந்த பிக்சர்ஸ் எல்லாம் எந்தெந்த ஊரு நீங்க ஆல்ரெடி போய் வந்திருக்கீங்க? எஸ், ஐ எம் நாட் able to tell anything. Sorry இல்ல மேம், இப்பதான் just little அந்த ஓகே மேம். இது வந்து you're talking about மாயாப்பூர் இல்லையா? மாயாப்பூர் இவங்களுடைய யோகபீட்டா. ஓகே யோகபீட்டா வந்து சைத்தன்யா பிறந்த இடம். அந்த சாரி மேம், ஸ்கிரீன் மூவ் ஆகுது, 1 செகண்ட். யோகபீட்டா வந்து சைத்தன்யா பிறந்த இடம். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீவத்சா அங்கன் கீழே இருக்கிறது. ஸ்ரீவத்சா அங்கன் வந்து வெரி பியூட்டிஃபுல் பிளேஸ். என்னன்னா இந்த பிளேஸ் வந்து மிஸ்ஸே பண்ணக்கூடாது. இங்க வந்துதான் எவ்ரி டைம் சைத்தன்யா வந்து என்ன சொல்வீங்க, அந்த சங்கீர்த்தன் ஆறுதும் நம்ம பாஸ்ட் டைம் வச்சிருந்தோம்ல மேம், வெளியில வந்து இதெல்லாம் கெடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த நான் வெஜிடேரியன் சாராய பாட்டில் எல்லாம் வச்சு கெடுத்த இடம் வந்து இதுக்கு வெளியில தான். ரைட். அது கோபால் அப்படின்னு ஒரு நாட் டிவோட்டி, வேணும்ட்டே அவரை பொறாமப்பட்டு ஸ்பாயில் பண்ணணும்னு, அதுக்கப்புறம் அவருக்கு கேன்சர் வந்து அந்த ஸ்டோரி தெரியும். ஜஸ்ட் ஷார்ட்டா சொல்றேன். அண்ட் ஸ்ரீவத்சா அங்கம்ல என்டர் பண்ணா நம்மளுக்கே ஒரு வைப்ரேஷன் வரும். அதாவது நான் வந்து 2 years ஐ திங்க் 2 years, ஆமா லாஸ்ட் இயர் போல, அதுக்கு முன்னாடி இயர் போறச்சே பிகினிங்லயே அவ்வளவு we could feel.
நெக்ஸ்ட் Okay. வந்து Yes, I'm scrolling, ma. Sri Chaitanya Mata. ஓகே, திஸ் இஸ் ஜஸ்ட் இது ஒரு மட்டு. இது லாஸ்ட் டைம் நாங்க கவர் பண்ண மாதிரி தெரியல. ஓகே, கோவர்தன சைத்தன்ய மட் மாயாப்பூர். ஸ்ரீ கோவர்தன சைத்தன்ய மட் மாயாப்பூர். அடுத்து வந்து ஸ்பெஷல் மேம் பின்னாடி இது ஜெய் மேம் இவர் மேம் ராஜ்பூர்ல இருக்கிற அந்த கோயில் நம்ம ஜெகநாத் டெம்பிள் கொஞ்சம் இருக்குங்க மேம். ராஜ்பூர்ல மேல மேம் தட் இஸ் ஜெகநாத் விட்டிங்க மேல இருக்காரு. சோ ஜெகநாத் ஸ்டில் ஃபர்தர் அப். இது ஸ்டாப். இது வந்து ஜெகநாத் டெம்பிள். இது வந்து கரெக்டா நாங்க வந்து தாமோதர் மந்தப்ப போனோம். அதான் அந்த பிக்சர் இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல்னா இது வந்து ஆக்சுவலா மாயாப்பூருக்குள்ள இல்ல, இது ஒன் ஆஃப் த ஐலாண்ட்ஸ் ராஜ்பூர் அப்படின்னு. இது வந்து டெலிகாஸ்டும் பண்ணுவாங்க. நம்ம மார்னிங் மாயாப்பூர் பூஜை அப்போ இந்த ஜெகநாத் தான் டெலிகாஸ்ட் பண்றாங்க. சோ இங்க வந்து லெக்சர் இருந்துச்சு. சோ இது வெரி நைஸ் பிளேஸ். இத பத்தின பர்சனல் ஸ்டோரி நான் சைத்தன்யா அப்ப சொல்றேன். நெக்ஸ்ட் ஓகே மாதாஜி எங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய டெம்பிள் இப்படிதான் இருக்கு. எக்ஸாக்ட்லி சேம் ஸ்டாச்சர், சேம், நோ டிஃபரன்ஸ் ஆக்சுவலி. So within 2 kilometers, I don't know. I think that is a Krishna's grace, I should tell. So past 3rd year, this is, I think, in the teaching profession la. ஆனாலும் நான் கிருஷ்ணர் டெம்பிள், அதாவது இஸ்கான் டெம்பிளுக்கு போகணும்னாக்கா லாஸ்ட் இயர் பர்த்டே அப்போ ஒரு, அதாவது ஆல்ரெடி இருந்த ஒரு கிருஷ்ணா டெம்பிளுக்கு வந்து வெறும் கிருஷ்ண சிலை இருக்கக்கூடிய டெம்பிளுக்கு தான் போக முடிஞ்சது. ஆனா இந்த வாட்டி எனக்கு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இங்க இருக்கு இஸ்கான் டெம்பிள், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 weeks முன்னாடி, 2 weeks சொல்ல முடியாது, 2 months முன்னாடி வந்து இந்த வாக்கிங் போகும்பொழுது ஒருத்தர் சொன்னாங்க. ஆனா எக்ஸாக்ட்லி இதே மாதிரிதான் இருக்கும். ஸோ வீட்டுக்கு ஐ எம் சோ பிளஸ்டுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இந்த மாசம் அதிக மாசம் எல்லாமே மேக்சிமம் எவ்வளவு எனக்கு முடியறதோ அந்த அளவுக்கு போய் அவருடைய சேவையை வந்து அதாவது சேவிச்சுன்னு வர்றதுக்கான ஒரு பிராப்தத்தை எனக்கு பகவான் கொடுத்தார். ஸோ ஐ எம் வெரி பிளெஸ்ட் ஃபார் தட். சேம் இதே மாதிரி தான் இருக்கும். அதுவும் ரஜப்பூர் ஜெகநாத், நியூ ரஜப்பூர் ஜெகநாத் டெம்பிள் எல்லாம் பேரு. இஸ்கான் அதாவது மாகடி ரோடுன்னா அந்த இடத்துல இருக்கு. எஸ், ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒன்னு சொல்ல விரும்புறேன் மாதாஜி. பகவான் கிருஷ்ணர் வந்து எப்ப பார்த்தாலும் யமுனை நதியிலேயே இருந்திருக்காரு மாதாஜி. அதனால கங்கைக்கு கொஞ்சம் ரொம்ப ஏக்கமா இருந்துதான். கிருஷ்ணர் நம்ம கிட்ட வரவே இல்லையே, எப்ப பார்த்தாலும் யமுனையிலேயே விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்களாம். அப்புறம் அப்பதான் சைத்தன்யரா அங்க பிறந்து அப்ப கங்கையில பிறந்ததுனால அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏற்பட்டதுனாலதான் அப்படி இப்படி ஓடி அந்த மகிழ்ச்சியால, அதனாலதான் இத்தனை தீவுகள், நவத்வீப்பு அந்த இடத்துல அவ்வளவு அந்த கங்கை ஓடி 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 சந்தோஷத்தால் அது செஞ்சதுனால அந்த நவத்வீபங்கள் தோன்றியது அப்படின்னு நான் ஒரு இதுல கேட்டேன். தேங்க்யூ மாதாஜி ஃபார் ஷேரிங் திஸ். நவதீபனா நவ மீன்ஸ் 9 இல்லையா? தீபங்கள் என்றால் தீபங்கள் இருக்குது. அந்த சந்தோஷத்தால அத்தனை உருவாக்கி இருக்காங்க, இங்கேயும் அப்படி போனதுனால. ஓகே, நவதீப் என்றால் 9 ஐலாண்ட்ஸ் பேர், அதுதான் நவதீப். ஓகே, ஐ திங்க் இது வந்து தர்மேஸ்வர் டெம்பிள், நவதீப். ஓகே, ஜெகநாத் மாதாஜி ரைட்டா மாதாஜி? மகா தர்மேஸ்வர் பிரபு இதெல்லாம் நீங்க பாத்தீங்களாமா? ஓகே, இந்த வாட்டி நிறைய நாள், அந்த வாட்டி கம்மி நினைக்கிறேன். இந்த வாட்டி 5 days மேல இருக்குமா? 3, 4, 5, 6, 7, 8 மீன்ஸ் 6 days வருதுமா? 6 days 5 days தான் வருது. நான் நேத்தியே பார்த்தேன். 8th காலையில அங்க இருந்து கிளம்பிடுறாங்கன்னா 5 days. ஓகே ஓகே ஓகே, அப்படி கூட 5 days கூட இட் இஸ் a very long journey தான் இல்லையா? பஜன் குட்டீர் ஆஃப் ஜெகநாத் தாஸ் பாபாஜி. இவர் யாரு? 5th இல்லையா? அதாவது இந்த ஜெகநாத் தாஸ் பாபாஜி யாரு? இவருடைய பக்தி வினோத தாகூர் அவருடைய குரு இல்லையா? ரைட், எல்லாருமே கரெக்டா? அது இந்த லாஸ்ட் 5 குருஸ். ஆமா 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 மேம். பட் நாங்க போலன்ற அண்ட் அதுக்கு முன்னாடி இருந்தது வந்து சைத்தன்யாவோட இது பாத கமலம் ஸ்லிப்பர். அதுக்கு முன்னாடி தர்மேஸ்வர் பிரபு இது இல்லையா? கரெக்ட் மேம். அதான் இதான் மேம். ஓகே, வெஸ்ட் ஆஃப் பெங்கால். அது வெளியில அண்ட் அந்த ரூம் சின்ன ரூமா இருக்கும். அது நம்ம வந்து பாக்குறது வந்து ரொம்ப சின்ன ரூம். இதுதான் இல்லையா? ஓகே ஓகே, பின்னாடி தர்மேஸ்வர் மகாபிரபு டெம்பிள். ஓகே, பக்தி வினோத தாக்கூரோட ரெசிடென்ஸ் இது. இட்ஸ் a nice place. ஓகே, சோ பக்தி வினோத தாக்கூர் ரெசிடென்ஸ் அப்பந்தான் வந்து பிரபு அவரோட ஸ்டெப்ஸ் மாதிரி ஏறி மேல போய் கூட நம்ம சாண்டிங் பண்ணலாம். வருது
இது இங்க இருந்துதான் அவர் வந்து பண்ண அந்த பிளேஸ். ரைட்ல இருக்கிறது என்னன்னு தெரியல மேம், ரொம்ப ஷேக்கியா இருந்துச்சு. ஹரிஹரா கஷேத்ரா. அது ஏன் மத்தது டபுள் கலர் மாதிரி இருக்கு, ஒரு இடத்துல ஒயிட் இருக்கு, ஒரு இடத்துல பிளாக்கா இருக்கு. ஆஃப் ஒயிட் ஆஃப் பிளாக். ஐ திங்க் இது சிவனா இது தெரியல மேம். ஐ ஃபீல் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவனுக்கு மேல இது இருக்கும் இல்லையா, சிவா விஷ்ணு ஹரிஹரன் சிவ விஷ்ணு ஹரிஹரன் இருக்கல்ல மாதாஜி. அப்ப சிவனும் விஷ்ணு மாதாஜி. கங்கா பூஜா, கங்கா ஸ்நான். வெரி நைஸ். ஸ்நானம் எல்லாம் பண்ண மாட்டோம், வெறும் பூஜை ஒண்டிதான் பண்ணுவோம். ஓகே, boat ride. Okay. The kingdom of Sri Chaitanya Mahaprabhu. ஆக்சுவலா என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே போனோம். ஆக்சுவலா நான் ஆல்ரெடி போயிட்டோமே, மறுபடியும் போகணுமான்னு நினைச்சேன். பட் இட்ஸ் நைஸ் அசோசியேஷன். அந்த சான்ஸ் கிடைக்காது. போன தடவை நம்ம போறச்சே ஆக்சுவலா யாருமே தெரியாது. ஆமா, இந்த வாட்டி எல்லாருமே தெரியும், தெரிஞ்சவங்க. ஓகே ராதிகாமா, you are also planning means you please tell me. வாங்க மாதாஜி நம்ம போவோம். Okay, sure. I also have to take permission from my Prabhu. I have to take permission from my Prabhu. After that only I can plan. Okay. Because business things and all are there now. That one also I need to align accordingly. That is the only thing. அதெல்லாம் முடிச்சிட்டு நம்ம. So these are the categories கொடுத்திருக்காங்க, accommodation கொடுத்திருக்காங்க. நீங்க அதுல பார்த்துட்டு நீங்க எது வேணுமோ அது accommodation நீங்க முதல்ல வந்து புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிக்கெட்டும் முதல்ல புக் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல தான் போகும். அப்புறம் உங்களுக்கு தேவையா இப்ப நோ லிஃப்ட் இருக்கக்கூடியதுல வந்து டிஃப்ரெண்ட் பிரைசிங் இருக்கும், லிஃப்ட் இருக்கிறது டிஃப்ரெண்ட் பிரைசிங் இருக்கும். ஓகே, சில பேருக்கு ஏசி இருக்கிறது டிஃப்ரெண்ட் பிரைஸ் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஓகே, நல்லா பார்த்து இப்பவே நீங்க முடிச்சிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கடைசியில என்ன இருக்கோ அதுதான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கும். அப்ப நம்ம ஃபீல் பண்ணவே கூடாது. ஓகே, so if you are okay with any number of எந்த விதமா இருந்தாலும் பரவாயில்ல, you can take it-னாக்கா that is fine. இப்ப எனக்கு ஸ்பெசிபிக்கா சில பேருக்கு உடல் வந்து ஒத்துழைக்காது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க சில சுச்சுவேஷன்ஸ்க்காக அவங்களால லிஃப்ட் தான் ஏற முடியும், படிக்கட்டு ஏற முடியாது, வயோதிகம் ஆயிடுச்சுன்னா அவங்க எல்லாம் லிஃப்ட் இருக்கக்கூடிய அந்த இதை பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, so that it will be helping you to go for the things. Okay, so இதுதான் அகாமடேஷன் நான் ஏசி கேட்டகரின்னு கொடுத்துருக்காங்க. இதுல லாஸ்ட் டைம் நீங்க எங்க இருந்தீங்கம்மா ராதிகாமா? காட்டுங்க மேம், என்னெல்லாம் இருக்கு ஆப்ஷன்? நாமஹட்டா வம்சி இதுல எதுவுமே இல்லீங்களா? சைத்தன்ய பவன், கீதா பவன். I can't remember exactly. I think அயோத்தியா பவனா இல்ல தெரியல, கீதா பவனான்னு தெரியல. இல்ல மேம், கீதா பவன்ல வந்து சாப்பாடு போட்டோம், சாப்பிட்டோம். Okay, I'm not able to remember actually. Even I booked that time. I don't know which room I booked to be tracked. I am not able to recollect because it was in 2020, na? If I'm right. 21 illa ma'am? 21 na? Oh, you're right ma'am. 20 only I think ma. 21 ma'am. 21 na? Okay. 2 years ஆச்சு. Okay. 21 ஆமா 21 ஏனா டாட்டர் கரெக்ட்டா ஜாயின் ஆனா காலேஜ். Okay. Okay. So I think இதெல்லாம் சேவைகள் எல்லாம் இருக்கு. இப்ப ஜென்மாஷ்டமி சேவை யாருக்கெல்லாம் வந்து சேவையில கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அட்லீஸ்ட் கலச சேவையாவது நீங்க if you want to do you can do கலச சேவா. இல்ல மினிமம் ஜூலன் அப்படின்னா அந்த உய்யாலு சேவை பண்ணுவாங்க இல்லையா பகவானுக்கு, அர்ச்சனை சேவா 1001, அன்னதான சேவை 500 கூட இருக்கு. யாருக்கெல்லாம் முடியறதோ அவங்க வந்து இங்கேயே அந்த ஜிபே நம்பர் கூட கொடுத்துருக்காங்க, அதுக்கு டைரக்டா பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மேல அந்த ஜென்மாஷ்டமிக்கு போறோம்னு நினைக்கிறவங்கள வந்து 3 பேர் இருக்காங்க. கௌரவ் பிரபு இருக்காரு, சச்சிதானந்த பிரபு இருக்காரு, ஸ்ரீவத்சங்க பிரபு இருக்காரு. இவங்களை வந்து நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அவங்க தங்கி இருக்கிறதுக்கு வந்து இந்த 3 பேர்ல யாரையாவது கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்ரீவத்சங்கம் பிரபு தெலுங்கு பேசுவார், கன்னடா அண்ட் தெலுங்கு ரெண்டுமே பேசுவார். கௌரவ் பிரபு ஹிந்தி, அடுத்து இங்கிலீஷ், அடுத்து சச்சிதானந்த் பிரபு வந்து கன்னடா, இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாமே இருக்கும் அவர்கிட்ட. தமிழ் ஆனா 3 பேர்ல யாருக்கும் தெரியாது. அதனால Srivasangam Prabhu will be like he'll manage ma'am Tamil if you speak. Tamil if you speak because he stayed in Rajajinagar, Bangalore. So that area is full of Tamil people only. So I think he may understand. You can speak. Okay. So if any help, en kuda vandu sollunga so that I can also direct to Srivasangam. Two different things. Confuse ஆகாதீங்க. மாயாப்பூர் வேற, இது வந்து தனேஸ்வரி மேம் காட்டுறது வந்து நம்ம இது. ஆமா, இது மேங்களூர் யாத்திரை 6 ல இருந்து 8 வரைக்கும். செப்டம்பர் இது. செப்டம்பர் 6 ல இருந்து 8 வரைக்கும். ஓகே.
ஸோ இந்த யாத்திரை வந்து நீங்க வந்து இந்த சேவையை வந்து நீங்க போய் செய்யணும். இதுல எந்த கம்பல்ஷன் கிடையாது இந்த சேவை செய்யணும்னுட்டு. யாருக்கெல்லாம் முடியறதோ அவங்க செய்யுங்க. ஓகே. ஆனா நீங்க யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ போயிட்டு வாங்க. ஏன்னா இட் இஸ் நீங்க அங்க போனீங்கன்னா மோஸ்ட்லி உடுப்பிக்கு அழைச்சிட்டு போவாங்க. அடுத்து நம்ம மத்வாச்சாரியாருடைய பிறந்த இடமா இருக்க பாஜகவுக்கு கண்டிப்பா அழைச்சிட்டு போவாங்க. நான் லாஸ்ட் டைம் வந்து ஐ திங்க் ஒன் ஆஃப் த கேரளா பார்டர் கிட்ட வந்து 2 டெம்பிள்ஸ் பார்த்தோம். 2 டெம்பிள், அந்த 2 டெம்பிள் ஞாபகம் சட்டன் வரல. ஸோ இது வந்து பத்மநாப டெம்பிளோட கனெக்டிவிட்டி ஆக்சுவலி அந்த டெம்பிள். ஸோ குழந்தை கிருஷ்ணராக இருந்து அதுக்கப்புறம் வந்து பெரியவங்க, அதுக்கப்புறம் பத்மநாபராக அந்த இடத்துல சென்றது. அந்த 3 டெம்பிளுக்கு ஒரே நாள்ல இந்த பார்டர்ல இருக்கக்கூடிய இந்த குழந்தை கிருஷ்ணரா இருந்தாது, அடுத்து பத்மநாப டெம்பிள் பார்த்துட்டு வந்து கடைசியில வந்து இன்னொரு டெம்பிள் இருக்கு. இந்த 3 டெம்பிளையுமே தரிசனம் பெற்றா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஆனா அது கேரளாக்கு போயிட்டு வந்து வர்றதுக்குள்ள நமக்கு முடியுமான்றது தெரியாது. ஃபிளைட்ல இருந்தா நம்ம ஐ திங்க் 3 இடம் நம்ம பார்த்தோம். ஆமா மாதாஜி, ஆமா கருந்துருத்தியா என்னமோ பேர் சொல்லுவாங்க. மத்த 3 ஊர் அது 3 ஒரே நாள்ல போகணும். one day you have to cover ராதிகம்மா. So if you are able to cover one day only, that is really great ன்னு சொல்லுவாங்க. அங்க ஒரு முதல்ல 3 டெம்பிள் கேட்டேன். அந்த 3 டெம்பிள் எனக்கு டக்கு ஞாபகம் ஒரு இடம் இல்ல கருங்குருத்தி இல்ல. தட் இஸ் இந்த 2 டெம்பிளுமே கேரளா பார்டர் கிட்ட தான் இருக்கிறது. இது நான் சொல்லக்கூடிய இந்த குழந்தை கிருஷ்ணர், அடுத்து வந்து நான் அதாவது 4 கைகளுடைய விஷ்ணு ரூபத்துல உட்கார்ந்து இருப்பாரு. சாரி, பத்மநாபர் வந்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரி. படுத்துட்டு இருக்கிறது நம்ம வந்து எங்க பாக்குறோம்? கேரளால பாக்குறோம். திருவனந்தபுரம். திருவனந்தபுரம் போயிட்டு இங்க இருந்து திருவனந்தபுரம் போய் சொல்றீங்களா? இல்ல குருவாயூரப்பன் வந்து இங்கமா மேங்களூர்லயே வந்து மேங்களூர்ல வந்து கேரளா பார்டர். அது கட்டில் வருதா என்னன்னு தெரியல. கட்டில் கிட்டேயே எங்க எனக்கு ஞாபகம் இல்ல. ஐ வில் டெல் யூ, நாளைக்கு அதை நான் செக் பண்ணிட்டே சொல்றேன் நான். சோ இந்த ஏன்னா எனக்கு ரிமெம்பர் இருக்கணும், உங்களுக்கு சொல்லணும் நிறைய நினைப்பேன், ஆனா மறந்து போயிடுவேன் நான். ஸோ அந்த கேரளா அந்த மேங்களூர் பார்டர் கிட்ட வந்து 2 temples are there. So you have to start from the first temple, which is the பாலகிருஷ்ணா டெம்பிள். அது பாலகிருஷ்ணா தான் பேரு அந்த டெம்பிள்க்கு. பட் அந்த லொகேஷன் எனக்கு ஞாபகம் வரல. அடுத்து வந்து அங்க இருந்து அந்த தரிசனத்தை முடிச்சுட்டு நீங்க காலையில விடியகால தரிசனம் முடிச்சுட்டு you have to leave to Trivandrum. ட்ரிவாண்ட்ரம்ல போய் பத்மநாபரை தரிசித்துட்டு மீண்டும் இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய பத்மநாபரை நீங்க பார்க்கலாம். அங்க ஒரு crocodile வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலி. அந்த ரீசென்ட்லி அந்த crocodile கூட வந்து மரணித்து விட்டது. ஸோ அது ஈவன் பிரிட்டிஷ் காலத்துல இருந்தே இருந்தது. அது என்ன உணவு சாப்பிடும் சொல்லுங்க? நம்ம பகவானுக்கு பிரசாதம் மட்டும்தான் சாப்பிடும். அது த லைவ் காட் அங்கேயே வந்து இருக்கக்கூடியது, அந்த குளத்திலேயே தான் இருக்கும். அது இப்போ ரீசென்ட்லி 1 or 2 months பிஃபோர் தான் அது மரணித்து விட்டது என்று நம்ம சச்சிதானந்த பிரபு தான் சொன்னார். ஸோ அதனால சச்சிதானந்த பிரபு கேட்டா கூட சொல்லுவாரு, லெட் மீ செக் வித் ஹிம். இந்த 3மே ஒரே நாளுக்கு போய் பார்த்துட்டு வரணும்னு சொல்ற விசேஷம்னு சொல்லுவாங்க. அது அப்ப வந்து இந்த கீழே அந்த பாதாளத்துல இருந்து உள்ள போய் அங்க போயிட்டு வந்துருவாங்களாம். அந்த மாதிரி ஒரு இது இருந்ததாம் அந்த காலகட்டத்துல. So they will reach Trivandrum by path only and they will come back by night to the temple in the sitting posture of the temple. அதுவும் ரொம்ப அழகா இருக்கும். அந்த கோயில் சுத்தியும் குளம், ரொம்ப அழகான ஒரு கோயில் அது. So that also we went actually. So அந்த மாதிரி உங்களை அழைச்சிட்டு போறதுக்கு என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி. ட்ரிவாண்ட்ரம் போக முடியாது, ஆனா இந்த 2 கோயிலுக்கு மோஸ்ட்லி அழைச்சிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ as per the time availability எல்லாம் வச்சு they will certainly do. அதனால நீங்க மேங்களூர் டெம்பிள் போகும் பொழுது you can also, if time availability, நீங்களும் கூட போயிட்டு வரலாம். டூ குட் சேவா. ரத்த யாத்திரை கூட மோஸ்ட்லி இருக்கும். பிரபுபாதருடைய யாத்திரை கூட செய்வாங்க. லாஸ்ட் டைம் they did it. அவரை உட்கார்ந்து வச்சு எப்படி நம்ம ஜெகநாத் ரத்த யாத்திரை பண்றோமோ அந்த மாதிரி அவருடைய வியாச பூஜை அன்னைக்கு பிரபுபாதருடைய யாத்திரையும் உண்டு. அதனால நீங்க கண்டிப்பா போயிட்டு வாங்க. சரி, visiting the Dham, and if you go there you will have the association of NND Prabhuji, Shivasan Prabhuji, Sachidananda Prabhuji. All are very down to earth people actually, devotees. அவங்க எல்லாருமே நம்ம அசோசியேஷன்ல இந்த மாதிரியும், அதாவது you can see people அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு ஃபீலிங்கே வந்துடும். I have felt like that. So அந்த அளவுக்கு they are in 20 years, அதாவது more than 20 years in this சேவா. But you can see so humbleness from them, and then we need to சிலதெல்லாம் அவங்கள பார்த்து கத்துக்கணும். ஸோ ஒரு டிவோட்டி கிட்ட இருந்து, பியோர் டிவோட்டி கிட்ட இருந்து நம்ம வந்து நிறைய கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய உண்டு. நம்ம இன்னும் பக்தியில நம்ம ஒரு சேச்சுரேஷன் வந்துட்டு நம்ம என்னைக்காவது நினைச்சோம்னா that is the downfall of our thing. Okay, you should never feel that we are
saturated in that பக்தியில. எஸ் ஐ ஆம் ஆல்ரெடி நான் சுத்த சத்துவ நிலையில இருக்கேன், நான் சத்துவ நிலையில இருக்கேன் அப்படிலாம் நம்ம நினைக்க ஆரம்பிச்சோம்னாக்கா கண்டிப்பா தட் இஸ் த டவுன்ஃபால் ஆக்சுவலி. ஸோ வி ஆர் ஸ்டில் வி நீட் டு கோ ஃபார் த ஹையர் திங்ஸ் அப்படிங்கறத வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ மாயாப்பூர் யாத்திரை யாரெல்லாம் வர்றீங்க? அட்லீஸ்ட் எனக்கு பிரபுஜி கண்டிப்பா கால் பண்ண கேட்பாரு. அட்லீஸ்ட் நீங்க எல்லாருமே இதுல சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் இருக்கீங்க, ஃபார் லாங் அசோசியேஷன், ஓவரால் பிளானிங். ப்ளீஸ் கொஞ்சமா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இம்மிடியேட்டா இல்ல, அட்லீஸ்ட் ஒரு டென்டேட்டிவா வரணும்னு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மனசு வரணும்னு இருக்கேன்றத நான் ஹேண்ட் ரைஸ் பண்றேன். ஓகே, தேங்க்யூ மாதா, தேங்க்யூ மாதாஜி. மல்லிகா மாதாஜி. அனந்தபுரா கரெக்ட், காசர்கோட் கரெக்ட், காசர்கோட் கேரளா கரெக்ட், கிருஷ்ணா பிரபு போட்டது அனந்தபுரம் கரெக்ட். அனந்தபுராலதான் வந்து ரிட்டர்ன் வந்திருக்காரு பத்மநாபர், வந்து அனந்த பத்மநாபன் அப்படின்னு தானே நம்ம இது சொல்லுவோம். திருவனந்தபுரம் அவர் தான் அந்த இடத்துல உட்காரு. இன்னொன்னு கூட இருக்கு பிரபு கிருஷ்ணா பிரபு, யூ கேன் சர்ச், தட் இஸ் ஆல்சோ இந்த பார்டர். அந்த அனந்த பத்மநாப கிட்டேயே தான் இருக்கக்கூடியது. அந்த பெங்களூர் சொன்னீங்களா மாயாப்பூர் சொன்னீங்களா? மாயாப்பூர் மாயாப்பூர் மாத்திரம் தான் கையை தூக்கணும். Mangalore is you can Mayapur you are talking about Bangalore, so I got confused. Okay. No Krishna Prabhu போட்டாரு அனந்தபுரம் அந்த டெம்பிள் கரெக்ட் தான். காசர்கோட் அனந்தபுரா டெம்பிள். கண்ணூர்ன்ற இடத்துல கூட ஒரு கோவில் இருக்கு மாதாஜி. கண்ணூர்ல இருந்து இந்த இதுலதான் வரும் மாதாஜி. கண்ணூர் கிட்டே தான் வருது. கண்ணூர் தான் இது, கண்ணூர் காசர்கோடு தான் இது. பிரேமா மாதாஜி எல்லாம் கை தூக்கல. பிரேமா மாதாஜிக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கா? மாயாப்பூர் எல்லாம் வர மாட்டாங்களா? அவங்க வேற எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு. தனியா இல்ல, நான் துவாரகா போறேன் மாதாஜி, புக் பண்ணியாச்சு மாதாஜி. எங்க துவாரகாவா? ஆமா மாதாஜி. நீங்க சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன் மாதாஜி துவாரகா. இப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்ல, வாங்க மாதாஜி. என்ன டைம் போறீங்க? செப்டம்பர் லாஸ்ட்ல தான் மாதாஜி. ஓகே, ஐ திங்க் ஓகே. மணிமேகலை மாதாஜி, விஜயகுமாரி, ஆர் மாதாஜி, அமர்தா மாதாஜி, பத்மா மாதாஜி. துணைக்கு வேணும் மாதாஜி, நான் தனியா வர முடியாது. அதுதான் ஓகே. வேற யாரெல்லாம் வரீங்க அப்படிங்கறது வந்து கண்டிப்பா வந்து சொல்லணும். ஓகே, so that we will take. மேம் இது என்ன டேட்ஸ் மேம்? நம்மளது நவம்பர்ல அக்டோபர்? நவம்பர் 3rd. ஓகே, நவம்பர் டைம் இருக்கு. நவம்பர் 3rd we have dates. நவம்பர் 3rd. ஓகே, நவம்பர் தான. September, October I am also very tight. I cannot plan. At least November I can see that new operations and all. Ma'am, you also raise your hand please. Yes, sure ma. போதும் மாதாஜி. அவங்க பிக்கப் பண்றாக்கப்ப வந்து அவங்க பாக்குறாங்களாம் மாயாப்பூர்லயே. ஒண்ணு சொல்றேன், NND பிரபு கூட போற ஒரு ட்ரிப், இது NND பிரபு பிளாட்ஃபார்ம்ல சொல்றதால நான் சொல்லல. இதை விட பெஸ்ட் ட்ரிப் யாருமே ஆர்கனைஸ் பண்ண முடியாதுன்னு ஏன் சொல்றேன்னா, ரோட்ல இருந்து எல்லாமே அவர் பாத்துப்பாரு. ஆக்சுவலா பைசாவே எடுத்துன்னு போக வேணாம், இந்த பே பண்ணிட்டாங்கன்னா எதுவுமே வரி பண்ணிக்க வேணாம். அதான் நான் சொல்றேன், லைவ் ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு, லைவ்லயே நான் சொல்றேன். ஜஸ்ட் நீங்க வந்து அந்த உங்க வீட்டுல இருந்து ஏர்போர்ட்டோ இல்ல ட்ரெயின்கோ வந்தீங்கன்னா போறோம், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே அவர் பாத்துப்பாரு. அங்க இறங்குறதுல இருந்து, அங்க சாப்பிடுறதுல இருந்து, அங்க வர்ற வரைக்கும் நடக்கிறது, கோயில் தரிசனம் எல்லாமே பாயிண்ட் டு பாயிண்ட். அதான் சொன்னேனே, நீங்க வந்து சிங்கிள் ரூபி எடுத்துன்னு போவேன், உங்க வீட்டுல இருந்து ஸ்டேஷன் வரைக்கும் எடுத்துன்னு போனா போறோம். அதை தவிர எதுவுமே பாத்துக்க வேணாம். உங்க செக்யூரிட்டி, உங்க தர்ஷனம் எல்லாமே பிஸியாவே வைப்பாரு, ஃப்ரீயாவே இருக்க மாட்டாரு. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஃபுல் டே இருக்கும் ப்ரோக்ராம்ஸ். சோ அதனால வந்து நீங்க வந்து வரி பண்ணிக்கவே வேண்டாம். ஐயோ நான் வந்து எப்படி போவேன், தனியா 3 மணிக்கு தர்ஷனம் போனாலும் அங்க ரெடி பண்ணுவாரு. நான் சும்மா டிக்கெட்ஸ் லஞ்சுக்கு ஆர்கனைஸ் பண்றதுக்கு எதிரில இருக்கிற ஜஸ்ட் ஒரு 100 feet தான். 4 மணிக்கு தனியா இறங்கி எப்படி நடக்கிறது திருப்பதி மாதிரி இருக்கும், அதை விட பல மடங்கு சேஃப்டி அண்ட் கிளென்லினஸ். அதுக்கே வந்து NND பிரபு வந்து கிளியரா சொன்னார், நீ வரியே பண்ணிக்காதன்னு. சச்சிதானந்த பிரபு ஓடி வந்து கொடுப்பாரு டிக்கெட், லஞ்ச் டிக்கெட். அந்த லெவலுக்கு வந்து அவங்க எப்படின்னா ஒரு ஃபேமிலி மாதிரி பாத்துப்பாங்க. சோ நீங்க வரியே பண்ணிக்க வேணாம். இது வந்து எனக்கோசம் நான் சொல்ல, இருக்கிற ஒவ்வொரு டிவோட்டிக்கும். சோ ஜஸ்ட் உங்க வீட்டுல இருந்து ஸ்டேஷன் வர்றது ஒண்டிதான் நீங்க வரி பண்ணிக்கணும். நீங்க பேக் பண்ண வேண்டிய ட்ரெஸ் தவிர நீங்க எதுவுமே வரி பண்ணிக்க வேண்டாம். தமிழ்நாட்டுக்கு வரலையே மாதாஜி, ஸ்ரீரங்கத்துக்கு வர்றவங்க அது நம்ம ஆர்கனைஸ் பண்ணணும் மாதாஜி. நாங்க 2 பேரும் பண்ணல, நானும் தனேஸ்வரி மேமும். ஆமா, நீங்க எல்லாருமே நமக்கு நீங்க யாரெல்லாம் வரீங்கன்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சாதானே. ஆல்ரெடி பிரபு வந்து சொன்னார், ஆனா யாத்திரையெல்லாம் கொஞ்சம் ஹோல்டா வச்சார் அப்போ. ஏன்னா டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரொம்ப மும்முரமா போயிட்டு இருந்ததுனால யாத்திரையில அவரால் போக்கஸ் பண்ண முடியாது. அதனால நாங்களும் வந்து பிரபு கொஞ்ச நாள் ஹோல்ட்ல வைங்கன்னு சொல்லியிருந்தோம். பட் இப்ப சடனா ஐ திங்க் சம்படி would have asked for யாத்ரா, ஐ திங்க் சோ. அதனாலதான் மாயாப்பூர் யாத்திரை வச்சிருக்காரு. It's a very nice thing. I am also praying. I don't know what God is பண்றாங்க மேம். இல்லனா usually they will not repeat the same place. மாயாப்பூர் இந்த சந்தர்ப்பத்தை நான் விட்டுற கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா என் வாழ்க்கையில மாயாப்பூர் அதுக்கப்புறம் விருந்தாவன் இது 2 இடத்துக்கு போயிட்டு வந்துடணும்னு நினைக்கிறேன். ஐ டோன்ட் நோ வாட் காட் டிஸ்போஸ். So this is my prayers to மாதாஜி. சென்னையில இருந்து எப்படி மாதாஜி வர முடியும்? இதுக்கு சென்னையில இருந்து டைரக்டா எல்லாருமே எப்படின்னா எந்த பாதை, அதாவது நீங்க ட்ரெயின்ல வரலாம், பிளைட்ல வரலாம். கல்கட்டாக்கு வந்து ரீச் ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கல்கட்டா தானேமா ராதிகா? லாஸ்ட் டைம் ஆல்சோ இட் வாஸ் only Calcutta you reach. From there they will arrange for the கல்கட்டா வந்து மாயாப்பூர் கூட அவங்க அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதான் சொல்றேன், எதுவுமே நீங்க வரி சாப்பாடு கூட அவங்க தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க மாதாஜி. நம்ம இறங்கின உடனே சாப்பாடு கையில வந்துரும். ஆமா, கல்கட்டா கடைசியில மீண்டும் கல்கட்டால வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய பாதையை எடுத்துட்டு வந்துடும். ஓகே, சோ எந்த இடத்துல இருந்தாலும் ரீச்சிங் டு கல்கட்டா யூ ஹாவ் டு டேக் த டிக்கெட்ஸ். அது நீங்க புக் பண்ணிக்கணும். ஓகே, சோ பிளான் ஃபார் தட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வில் சி எத்தனை பேர் நம்ம கலந்துக்கிறோம் பகவானுடைய அருளுக்காக. எல்லாரும் கிருஷ்ணா பிரபு ஒரு கூகுள் ஃபார்ம் ஃப்ளோட் பண்ணிடுங்க. டெஸ்டினேஷன், மீன்ஸ், ஃளைட் அந்த மாதிரி ஒண்ணு வச்சுக்கோங்க. சோ அப்படியே லோக்கல் கோஆர்டினேட்டர்ஸ் வச்சுக்கலாம். பெங்களூர் இருந்தா பெங்களூர் யாராவது கோஆர்டினேட் பண்ணலாம். சென்னையா இருந்தா ஐ லாஸ்க் மோகன்தாஸ் பிரபு ஆர் சம்மன் டு கோஆர்டினேட். அந்த மாதிரி இருந்தா ஈஸியர் டு மேப். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வரலான்னு இருக்கேன் மாதாஜி. என்ன மாதாஜி? நான் வரலான்னு இருக்கேன் மாதாஜி. அது யார்? அதெல்லாம் பேர் சொல்லணும். அனுஷா மாதாஜி. அனுஷா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி. அனுஷயா மாதாஜி தெரியாது மாதாஜி. சரி மேம் ஐ லைக் மாதாஜி. ஓகே, கிருஷ்ணா பிரபு இது ஒண்டி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேம் ஐ ஹேவ் டு லீவ் நவ. ஐ வில் கேட்ச் யூ லிட்டில் லேட்டர். வில் கனெக்ட் at 10 o'clock or so. Yeah. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஐ திங்க் ஓகே. நாம எல்லாருமே ஹேண்ட் ரைஸ் பண்ணவங்க எல்லாருமே ஹேண்ட லோவர் பண்ணிக்கோங்க. சோ இன்னைக்கு நாம எத்தனாவது கேண்டோல வந்து என்ன பாகத்தை படிக்க போறோம்? 3rd cantoல செகண்ட் பார்ட். ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். இந்த பாதை எவ்வளவு தூரம் தூக்கி, அதாவது இந்த கடந்து வந்ததுக்கு வந்து ஒரு புக்க முடிச்சிட்டு நம்ம அடுத்த புக்கு போறது வந்து இட் இஸ் a great thing. சோ பகவானுடைய எல்லாரும் ஹரிபோல் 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 மாதாஜி. ஹரிபோல் எல்லாருமே ஹரிபோல். சோ இன்னைக்கு நாம 17வது சாப்டரா வாசிக்க போகின்றோம். ஓகே, சோ அதுக்கு முன்னாடி நாம இதனுடைய சம்மரியை மட்டும் நம்ம பார்க்கலாம். முதல்ல ஹரிபோல், அதுக்கப்புறம் மாதாஜி சொல்லிட்டு பகவானுக்கு தேங்க்ஸ் சொல்லிட்டு நெக்ஸ்ட் உங்களுக்கு நான் ரொம்ப மனமும் வந்து என்னுடைய தேங்க்யூ மாதாஜி ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் தேங்க்ஸ் அண்ட் தென் ஆல் க்ளோரிஸ். எல்லாமே பகவானுடைய பாதங்களுக்கு சமர்ப்பணம். ஏனென்றால் எல்லா புகழும் அவனுக்கே உரித்தானது. இந்த புகழை ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு எந்த தகுதியுமே கிடையாது. அதுதான் உண்மை. அந்த குவாலிபிகேஷனே நமக்கு கிடையாது. நம்ம எவ்வளவு பாண்டியத்தம் பெற்றாலும் கூட அனைத்தும் பகவானுடைய அருள் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். I welcome your hearty thanks மாதாஜி. So that but I will surrender everything to the lotus feet of the Lord so that பகவான் எல்லாரையுமே இந்த பிரயாணத்தை வந்து முன்னின்று நடத்தி செல்லட்டும். அவரே இதற்கான மார்க்கத்தை அதாவது இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களுடைய பாதங்களுக்கு நம்முடைய ஸ்பெஷல் தேங்க்ஸ். ஏன்னா அவர் சிம்பிளா வந்து பாகவதத்தை எழுதவில்லை என்றால் எனக்கு கூட இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. 4000 திவ்ய பிரபந்தம் எடுத்து வச்சுட்டு நான் ஒரு ஸ்லோகத்தை அதை வாசிச்சா கூட நமக்கு வந்து அதனுடைய வியாக்கியானம் வந்து புரியறவளுக்கு இருந்தா எனக்கு கண்டிப்பா எடுத்து சொல்ல முடியும் இல்லையா? அதே மாதிரி இதே பாகவதத்தை வந்து வேற யாராவது வியாக்கியானம் எழுதியிருந்தா கூட எனக்கு புரிஞ்சுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா பகவத்கீதை வேறொருவருடைய வியாக்கியானத்தையும் நான் பார்த்திருக்கேன். அது நிஜமாவே எனக்கு புரிஞ்சதே கிடையாது. சிம்பிளா எழுதுனா மட்டும்தான் அதனால நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா நமக்கு இருக்கிறதே இந்த லோ இன்டெலிஜென்ஸ் தான். சோ ஹையர் இன்டெலிஜென்ஸ் வரணும்னா எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை இருந்தா மட்டும்தான் நமக்கு ஹையர் இன்டெலிஜென்ஸே நமக்கு கிடைக்க பெறும் இல்லையா? எல்லாரும் தயவு செஞ்சு மியூட்ல போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. So background noise. Hare Krishna Mataji. Hare Krishna. Thank you Mataji. Thank you. So in the victory of Hiranyaksha over all the direction of the Hiranyakshanam Hiranyakashipuடைய அவதாரம் இந்த அதாவது 17ல இருந்து 19வது சாப்டர் வரைக்குமே ஹிரண்யாக்ஷனுடைய அதாவது லார்ட் வாராகா அண்ட் ஹிரண்யாக்ஷா இவர் இருவருக்கு இடையில நடக்கக்கூடிய செயல்களை பற்றி தான் நாம படிக்க போறோம். நெக்ஸ்ட் 3 அத்தியாயங்கள்.
அதுல நிறைவு 19வது அத்தியாயத்துல வந்து ஹிரண்யாக்ஷனுடைய வதமும் வந்து நிகழும் இல்லையா. சோ பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் லார்ட் வாராகா அததான் நாம இந்த 17வது அத்தியாயத்துல இருந்து 19வது அத்தியாயம் வரைக்கும் படிக்க போறோம். எல்லாம் வல்ல இறைவன் வந்து நமக்கு நல்லொருள் புரியட்டும் என்ற பிரார்த்தனைகளோட பிரேயர்ஸோட இன்னைக்கான செஷனை, இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நம்ம வெறும் முன்னுரை மட்டும் நம்ம எடுக்கலாம். ஃப்ரெஷ்ஷா மண்டேல இருந்து நாம வில் ஸ்டார்ட் வித் த கிளாஸஸ். ஓகே, சோ லார்ட் வாராகருடைய லீலைகள் அதுதான் அந்த தலைப்பின் கீழே அடுத்து வரக்கூடிய மூன்று பதங்கள் வந்து அத்தியாயங்கள் வந்து நாம் அதை பற்றி தான் படிக்க போகின்றோம். சோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராத காந்த நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். சோ இந்த 17வது அத்தியாயத்துல வந்து 3 பாகங்களாக பிரிக்க போகின்றோம். இந்த 17வது அத்தியாயத்துல வந்து எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கின்றது என்றால் 31 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. இந்த 31 ஸ்லோகங்கள்ல வந்து இந்த 3 கேண்டோஸையும் நான் 3 சாப்டர்ஸையும் நம்ம வந்து ஒரு சம்மரியா இப்ப நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து இட் வில் ஹேவ் a அப்படியே பார்க்கலாம். இது எல்லாமே ஸ்டோரியா தான் இருக்கும் நமக்கு நினைக்கிறேன். அதனால இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் லார்ட் வாராகா, அதாவது பகவானுடைய லீலைகள். வாராக அவதாரத்தில் அவருடைய லீலைகளை பற்றி நாம 17, 18, 19 அத்தியாயங்களில் படிக்க போகின்றோம். அந்த 17வது அத்தியாயத்துல வந்து விக்டரி ஆஃப் ஹிரண்யாக்ஷா ஓவர் ஆல் த டைரக்ஷன்ஸ் ஆஃப் த யூனிவர்ஸ். இந்த அண்டத்துல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் அவன் வந்து வெற்றி கொள்கின்றான். யாரு? ஹிரண்யாக்ஷன். அதை பற்றி படிக்க போறோம். அப்படின்னா அவனுடைய அசுர செயல்களை எல்லாம் நாம் இந்த இடத்துல வந்து தேவர்கள் எல்லாம் சங்கடத்தில் ஆழப்போகக்கூடிய அதாவது ஆழப்போகின்ற அத்தகைய சூழ்நிலைகளை பற்றி எல்லாம் நாம் இந்த இடத்துல வாசிக்க போகின்றோம். சோ முதல் 15 ஸ்லோகங்கள் வந்து inauspicious omens after the birth of the twin brothers. அதாவது நான் இந்த 2 ஹிரண்யாக்ஷனம் மற்றும் இரண்யகசு இந்த 2 சகோதரர்கள் வந்து அவதரித்த பொழுது அமங்கலமான சூழ்நிலைகளை பற்றி எல்லாம் வந்து எடுத்துரைக்கப்படுகின்றன. எது? முதல் 15 ஸ்லோகங்கள் இந்த 17வது அத்தியாயத்தில். மற்றும் 16 - 19 வந்து இந்த சகோதரர்களுடைய வளர்ப்பு இல்லையா, அவங்க எவ்வாறு வளர்கிறார்கள் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறது. 20 - 26 இரண்யாக்ஷன் எல்லா திக்குகளிலுமே அவன் வெற்றி கொள்ளக்கூடியதை பற்றி எடுத்துரைக்கப்படுறது. 27 - 31 கான்வர்ஷன் பிட்வீன் வருணா அண்ட் இரண்யாக்ஷன், வருணதேவனுக்கும் மற்றும் வந்து இரண்யாக்ஷனுக்கும் மத்தியிலே நடைபெறக்கூடிய உரையாடலை பற்றி எடுத்துரைக்கிறது வந்து இந்த ஃபர்ஸ்ட் 17வது சாப்டர்ல இதெல்லாம் கவர் ஆகிறது. நெக்ஸ்ட் 18வது அத்தியாயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, லார்ட் போர் அண்ட் த டிமன் இரண்யாக்ஷன் இருவருக்கு மத்தியில யுத்தம். அதாவது வாராக அவதாரம் இல்லையா. சோ வாராக அவதாரம் இதுல வந்து நீல வாராகமா இல்லை வந்து ஹிரண்ய அதாவது கோல்டன் அந்த ஹிரண்ய வாராகமா என்பதை நாம அப்புறமா பார்க்கலாம். சோ நீல வாராகரை பற்றி நாம இந்த இடத்துல படிக்க போறோம். அதை பற்றி இன்னும் டீட்டெயிலா அந்தந்த பதங்கள்ல வரும்போது நமக்கு கண்டிப்பா தெரிய வரும். சோ பகவானுக்கும் மற்றும் இந்த ஹிரண்யாக்ஷனுக்கும் மத்தியில நடக்கக்கூடிய போரை பற்றி எடுத்துரைக்கிறது 18வது சாப்டரு. அதுல முதல் 8 ஸ்லோகங்கள் வந்து அந்த அசுரன் வந்து பகவானை வந்து ஏளனப்படுத்துவதை பற்றி எடுத்துரைக்கப்படுவது. லார்ட்ஸ் ஃபிட்டிங் ரிப்ளை டு ஹிரண்யாக்ஷா, அது 9வது ஸ்லோகத்துல இருந்து 12வது ஸ்லோகம் வந்து
பகவானுடைய பதில்கள், அவன் எவ்வாறு ஏளனமாக இருந்து கொண்டு பகவானிடத்தில் எல்லாம் கேள்விகளை தொடுக்கின்றானோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் பகவான் விடையளிக்கக்கூடிய தன்மை. மேலும் 13லிருந்து 20வது பகவானுக்கும் இரண்யாக்ஷனுக்கும் அதாவது இடையில நடக்கக்கூடிய போர், மற்றும் 20லிருந்து 28 பிரம்மா ரிக்வெஸ்ட் லார்ட் வாராகா டு கில் இரண்யாக்ஷா. சோ பிரம்மர் வேண்டிக் கொள்கிறார், பிரார்த்திக்கின்றார் பகவானிடத்தில். அது 20வது ஸ்லோகத்திலிருந்து 28வது ஸ்லோகம் வரைக்குமே வாராகரிடத்தில் அவர் வேண்டிக் கொள்கிறார் இந்த இரண்யாக்ஷனை வதம் செய்யுமாறு. அவருடைய பிரார்த்தனைகளை பற்றி பார்க்க போகிறோம். 19வது சாப்டர்ல ஹிரண்யாக்ஷனுடைய வதம். சோ பகவான் வாராகராக தோன்றி அந்த இரண்யாக்ஷனை வதம் செய்வது என்பது 19வது அத்தியாயத்துல பார்க்க போகின்றோம். முதல் 29 ஸ்லோகங்கள் இருவருக்கும் இடையில நடக்கக்கூடிய யுத்தத்தை பற்றி பார்க்கின்றோம். 27லிருந்து 39வது ஸ்லோகம் 27 ஸ்லோகங்கள் இருவருக்கும் இடையில நடக்கக்கூடிய யுத்தம். மற்றும் 28லிருந்து 32வது ஸ்லோகம் பிரம்மா அண்ட் அதர்ஸ் பிரைஸ்ட் ஹிரண்யாக்ஷா. சோ ஹிரண்யாக்ஷா அதாவது அவர்கள் புகழாரங்கள் சூட்டுகிறார்கள். எனக்கு தெரிஞ்சு இது இந்த சம்மரி இட் இஸ் புகழாரங்கள் பகவானுக்கு தான். ஏன்னால் யுத்தத்தினுடைய முடிவுல ஹிரண்யாக்ஷனுடைய வதம் மற்றும் வாராக அவதாரத்தினுடைய மகிமையை பற்றி புகழாரங்கள் சூட்டுகிறார்கள் பிரம்மர். அடுத்து 33லிருந்து 36வது ஸ்லோகமும் குளோரிபிகேஷன் ஆஃப் த லார்ட்ஸ். ஸோ இந்த இடத்துல பிரம்மா அண்ட் அதர்ஸ் பிரைஸ்ட். ஸோ க்ளோரிஸ் ஆஃப் த லார்ட், பகவானுடைய செயல்களை பற்றி புகழாரங்கள். 37 38 பலஸ்ருதி, அதனால் நமக்கு என்ன பலன் இல்லையா? இதை கேட்பதால் நமக்கு என்ன பலன், இந்த பாகவதத்தை கேட்பதால் என்ன பலன் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறது தான் பலஸ்ருதி. ஸோ இந்த மூன்றுமே 3 சாப்டருடைய முன்னுரை ஆக்சுவலி. ஸோ நாம் இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திற்கு செல்லலாம். ஓகே, ஸோ பிரேம மாதாஜி வாசிக்கலாம். மைத்ரேய உவாச்ச நிஷாம்ஷயா புவா கீதம் காரணம் சங்க யோஜ்ஹிதாஹ ததஹ சர்வ நிவர்த்ததந்த த்ரிதிவாய திவௌஹு. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேம மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மைத்ரேய உவாச்ச நிஷாம் யா புவ கீதம் காரணம் சங்யோஜ்ஹிதாஹ தத சர்வநியவர்தந்த த்ரிதிவாய திவௌஹ. மைத்ரேய முனிவர், மைத்ரேயர் உவாச்ச கூறுகிறார், நிஷாம்ய கேட்ட பொழுது, ஆத்மபுவா பிரம்மனால், கீதம் விளக்கம், காரணம் சங்கிய பயத்திலிருந்து, உஜ்ஹிதா விடுபட்டனர், தத பிறகு, சர்வே அனைவரும், நியவர்தந்த திரும்பினர், திரிதிவாய தேவலோகங்களுக்கு, துவௌகச தேவர்கள் மேலுலகத்தை வாழும் இடமாக கொண்டவர்கள். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ மைத்ரேயர் கூறினார், மேலுலகை தாங்கள் வாழும் இடமாக கொண்ட தேவர்கள் இருள் சூழ்ந்து இருப்பதற்கான காரணத்தை விஷ்ணுவுக்கு பிறந்த பிரம்மன் மூலம் கேட்டலும் தத்தம் பயத்திலிருந்து விடுபட்டார்கள். பின்னர் தங்களுடைய உலகங்களுக்கு திரும்பி சென்றார்கள். பொருளுரை. மேலோக வாசிகளான தேவர்களும் அண்டத்தில் இருள் சூழ்வது போன்ற நிகழ்ச்சிகளை கண்டு அச்சப்படுகிறார்கள். எனவே அவர்கள் பிரம்மனிடம் சென்று முறையிட்டனர். பயம் என்று சொல்லப்படும் உணர்ச்சி நிலவுலகில் வாழும் எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு என்பதை இந்நிகழ்ச்சி குறிக்கிறது. உண்ணுதல், உறங்குதல், பயப்படுதல், உணர்தல் என்ற 4ம் உயிரினங்களின் முக்கிய செயல்களாகும். இந்த அச்ச உணர்வு தேவர்களிடத்திலும் இருக்கிறது. எல்லா கோள்களிலும் உயர்ந்த சூரிய சந்திரனிடத்திலும் இந்த பூவுலகிலும் விலங்கினத்துக்குரிய இச்செயல்கள் இருக்கின்றன. இல்லையே தேவர்கள் இருளை கண்டு ஏன் பயப்பட வேண்டும்? தேவர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், தேவர்கள் இன்னல் வரும்போது தலைமையை அணுகுவார்கள். பூவுலகில் வாழ்பவர்கள் தலைமையை எதிர்ப்பார்கள். மனிதர்கள் மட்டும் தலைமையினை அணுகுவார்களே ஆனால் பின்னர் இவ்வண்டத்தில் உள்ள ஒவ்வொரு எதிர்மாறான நிலைமையும் சீராகிவிடும். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கும் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டது. ஆனால் அவன் கிருஷ்ணரை அணுகினான். அவனுடைய துன்பம் தீர்ந்தது. இந்நிகழ்ச்சியின் முடிவான
குறிப்பு என்னவென்றால், நமக்கு சில உலகியல் சூழ்நிலையினால் சிற்சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் நாம் சரியான விளக்கம் தரக்கூடிய தலைமையை அணுகினால் நமது துன்பங்கள் தீரும். தேவர்கள் பிரம்மனிடம் சென்று துன்பத்திற்கான காரணத்தை கேட்டார்கள். அவர் விளக்கம் கூறியதும் அவர்கள் திருப்தியடைந்து தங்கள் இருப்பிடத்திற்கு நிம்மதியாக திரும்பினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ ஏன்னா போன அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். சோ காரணம் என்ன இந்த இருளுக்கு அப்படிங்கிறதுக்கான விளக்க உரையை வந்து பிரம்மர் அழகாக எடுத்துரைத்தார். சோ இது எல்லாம் பகவானுடைய செயல். அவருடைய அதாவது போர் புரிய வேண்டும் என்று அவர் நினைத்ததால் இப்போ வந்து அதற்கான ஒரு விதையும் வந்து விதைக்கப்பட்டு விட்டது இல்லையா? ஆனால் இதற்கு மூல காரணம் we should never do, அதாவது தவறு இழைக்கவே கூடாது. ஒரு பாகவதர்களுடைய பாதங்களில் நாம் தவறு என்றைக்குமே இழைக்க கூடாது. அது மிகப்பெரிய பாவம் இல்லையா? அங்கே வந்து அந்த மகா பாகவதர்களுடைய பாதத்தில் அந்த பாகவதர்கள் வந்து அதாவது தவறு இழைத்தார்கள். அதனுடைய தண்டனையாகத்தான் இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவர்கள் இருவரும் அவதரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சோ அப்போ அவங்க அசுரர்களாக பிறந்த பிறகு அவங்களை வதம் செய்வதற்கு பகவானும் கண்டிப்பாக வர வேண்டும் இல்லையா? ஏனென்றால் அவர்கள் வைகுண்டவாசிகளை இந்த இடத்துல யாராலுமே எதிர்க்க முடியாது. சோ இங்க இருக்கிறவங்களை விட அவங்க வந்து அவங்களுடைய வைபவங்கள் ஆற்றல் எல்லாமே வந்து மேன்மையானது. அவர்கள் அசுரர்களாக வந்தாலும் அந்த இயல்பு என்பது அவர்களிடத்தில் உண்டு. அதனாலதான் அவர்களை எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து தேவர்களுக்கும் கிடையாது. சோ அதனால பகவான் ஒருத்தரால மட்டும்தான் அவங்களை வந்து வதைக்க முடியும். அதற்கான காரணம் கொண்டுதான் பகவான் இந்த இடத்துல வருகின்றார். சோ அவதாரங்களுடைய நோக்கம் எல்லாமே ஒரு சில காரணங்களுக்காகத்தான். அந்த காரணங்களை ஆனா அதுல மூல காரணமா பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களுக்குரிய ரட்சணை இருக்கும், பக்தர்களுக்கான பாதுகாப்பு இருக்கும். இதெல்லாமே வந்து மேன்மையான செயல்கள். அதற்காகத்தான் பகவான் அநேக முறை அதாவது வழிகள்ல வந்து நமக்கு தெரிந்த சில அவதாரங்கள் தான், தசாவதாரம் மட்டும்தான் பகவானுடைய அவதாரம் என்று நாம் நினைக்கின்றோம். உண்மையிலே அப்படி கிடையாது. எண்ணிலடங்காத அவதாரங்களை வந்து பகவான் எடுத்திருக்கார். ஆனா அதுல நமக்கு ஒரு சிலது மட்டும்தான் நமக்கு தெரிய வரும். ஈவன் பாகவதத்துல கூட ஃபர்ஸ்ட் கேண்டால 21 அவதாராஸ் பற்றி தான் நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ ஆனா மிச்சம் அதுக்கும் மேல இருக்கக்கூடிய அவதாரங்கள் எல்லாமே உண்டு. அப்படி சொல்ல போனா நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா வந்து இயக்கி கொண்டிருக்கக்கூடியது பரமாத்மா. இந்தந்த ரூபத்திலையும் கூட நம்ம வந்து பகவானை நம்ம வந்து ஒரு தெய்வீகமான நிலையில நம்ம இட்டு சென்றால் நாமும் வந்து அந்த குவாலிட்டியை வந்து கண்டிப்பா அடைய முடியும். ஆற்றலில் வந்து அவரோட நம்ம வந்து கண்டிப்பாக சமமாக முடியாது. ஆனால் இயல்பினால் பேஸ்ட் ஆன் த குவாலிட்டி இல்லையா, நாமளும் வந்து கடவுளுக்கு வந்து அந்த நிகராக அப்படின்னாக்கா இந்த குவாலிட்டி ஆஃப் ஆத்மா அந்த பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்று. அந்த நிலையை தன்னுணர்வு பாதையில நாம வந்து நிலை பெறும் பொழுது நாமும் அந்த பிரம்ம நிலையை காண்கின்றோம் இல்லையா? சுத்த சத்வ நிலையை காண்கின்றோம். அதுதான் ரொம்ப முக்கியம். சோ நம்ம வந்து நிறைய இந்த இடத்துல ஆப்புலன்சஸ் எல்லாம் வச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. நமக்கு தேவையற்றது எல்லாமே, நமக்கு என்ன தேவையோ அது மட்டும் இருந்தால் போரும் என்ற திருப்தியை வந்து நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு உயிர் வாழைக்கு எப்பொழுது அத்தகைய மனப்பக்கம் வருகின்றதோ அப்பொழுதுதான் அவர்கள் வந்து அந்த ஆன்மீக பாதையில் வந்து அதாவது ஸ்திரமாக முன்னேறி செல்கிறார்கள் என்று அர்த்தம். ஆசைகளை, இந்த பௌதிக ஆசைகளை எது வரைக்கும் நாம வளர்த்து கொண்டிருக்கின்றோமோ அப்ப நம்ம எல்லாருமே டிஸ்டர்ப்டு பாத்துலதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு போடுறதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். மைத்ரேய உவாச்ச நிஷாம்யா புவ கீதம் காரணம் சங்கயோஜ்விதா தத சர்வே நியவர்த்தத த்ரிதிவாய திவௌ. மைத்ரேய கூறினார், அதாவது மைத்ரேய உவாச்ச, மைத்ரேயர் கூறினார், நிஷாம்ய கேட்ட பொழுது, ஆத்மபுவா பிரம்மனால் கீதம் விளக்கப்பட்டு, காரணம் அதற்கான காரணம், எதற்கு இந்த இருள்மயம் சூழ்ந்திருக்கின்றதற்கான காரணத்தை அவர்கள் பிரம்மரிடமிருந்து கேட்டதால், சங்கய பயத்திலிருந்து, உஜ்ஜிதாக விடுபட்டனர், தத பிறகு, சர்வே அனைவரும், நியாவர்த்தந்த திரும்பினர், திரிதிவாயக தேவலோகங்களுக்கு, திவஹௌகச தேவர்கள் மேலுலகத்தில் வாழும் இடமாக கொண்டவர்கள், நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள், ஜனலோகம், தப்போலோகம் இல்லையா, புவர் இந்த லோகம், நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள் எல்லாமே. சோ அங்க இருக்கக்கூடிய தேவர்களும் ரிஷி முனிகள் எல்லாருமே வந்து பிரம்மருடைய பதிலை ஏற்று அவர்களும் தத்தம் திருப்தி கொண்டு அவர்களுடைய வீட்டுக்கு, அதாவது இந்த இருப்பிடங்களுக்கு திரும்பினார்கள் என்று சொல்லக்கூடியதுதான் இந்த பதம்.
மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ மைத்ரேய உவாச்ச. மேலுலகை தங்கள் வாழும் இடமாக கொண்ட தேவர்கள் நம்மெல்லாம் வந்து ஹையஸ்ட் அத்தாரிட்டியா யாரும் எடுத்துக்கிறதே கிடையாது. பகவானை ஏற்றுக்கொள்வது கிடையாது. தேவர்களை கூட நாம் ஏற்றுக்கொள்றது கிடையாது. சில சமயத்தில் தேவர்களும் இருக்கிறார்களா அப்படிங்கறது எல்லாமே ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு இருக்கக்கூடிய நாத்திகவாதிகள் இந்த பிரபஞ்சத்தில் உண்டு. கடவுள் என்பவர் ஒருத்தர் கிடையவே கிடையாது என்னக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடியவங்களும் உண்டு இல்லையா. மனிதர்கள் வந்து ஏற்றுக்கொள்வது மனிதர்களை தான் வந்து உயர்ந்த ஆளுமையாக இல்லையா. அங்கே பகவானை உயர்ந்த ஆளுமையாக ஏற்றுக்கொண்டால் இவர்கள் எல்லாம் ஒரு நற்காரியம் புரிபவர்களும் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காடா தான் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லையா. சோ ராதிகா மாதாஜி கூட உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, ஜீசஸ்னாலே இஸ் சன் ஆஃப் காட் அப்படிங்கிறது வந்து இஸ் நாட் காட் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. யாருமே வந்து இந்த இடத்துல வந்து பகவானால் படைக்கப்பட்டவர்களை ஒழிய அவர்களே கடவுள் கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இருள் சூழ்ந்து இருப்பதற்கான காரணத்தையும் விஷ்ணுவுக்கு பிறந்த பிரம்மன் மூலம் கேட்டதால், அதாவது கர்ப்போத கஷாயி விஷ்ணுனுடைய மூலமாக பிறந்தவர் தான் வந்து பிரம்மன் கேட்டதாலும் தத்தம் பயத்திலிருந்து விடுபட்டார்கள். அவர்களுக்கு இருந்த பயம் வந்து விலக்கப்பட்டது. பின்னர் தங்களுடைய உலகங்களுக்கு அவர்கள் திரும்பி சென்றார்கள். பொருளுரை. மேலோக வாசிகளான தேவர்களும் அண்டத்தில் இருள் சூழ்வது போன்ற நிகழ்ச்சிகளை கண்டு அச்சப்படு. இது கண்டிப்பா உண்டு. நம்ம சிறு பிராயத்துல வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா படம் எல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா. சோ நிறைய பக்தி படங்கள் எல்லாமே வந்து தேவர்கள் எல்லாருமே வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அசுரன் வந்து அவன் வந்து உற்பத்தி ஆகின்றான், அவனுடைய வளர்ச்சி ஏற்படுகின்றது, அவன் தேவர்களை ஃபர்ஸ்ட் தேவர்களை தான் அவன் வந்து ஹிட் பண்றதே இல்லையா. அவர்களுக்கு தான் வந்து துன்பத்தை கொடுக்கக்கூடியவன் அவன். சோ அந்த மாதிரி ஒரு நிலை வந்து இந்திரனுடைய நிலை பதவி வந்து எப்பவுமே வந்து பயத்திற்கான ஒரு இது. இந்திரனுக்கு எப்பவுமே இந்த பயம் உண்டு இல்லையா. சிறு பிராயத்துல பார்த்த பிக்சர்ஸ்லன்னா நம்ம இதை பத்தி நம்ம பார்த்திருப்போம் சினிமால எல்லாம் இல்லையா. ஆனா உண்மையிலே அதுல வந்து ஒரு இன்சிடென்ட் தான் அங்க காட்டுறாங்க நமக்கு. சோ என்னால கூட எல்லாமே ரீகலெக்ட் பண்ண முடியல, ஏன்னா பல சினிமாக்கெல்லாம் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு, எத்தனையோ ஆண்டுகள். அதனால இது எல்லாமே வந்து அச்சம் என்பது கண்டிப்பாக உண்டு. சோ நம்மளுடைய நிலை என்ன, நமக்கு மேல பவர்ஃபுல்லா யாராவது இருந்தா அவங்களை கண்டு நம்ம பயப்படுறது உண்டு இல்லையா. அந்த குவாலிட்டி வந்து தேவர்களிடத்திலையும் உண்டு என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கணும். எனவே அவர்கள் பிரம்மனிடம் சென்று முறையிட்டனர். பயம் என்று சொல்லப்படும் உணர்ச்சி நில உலகில், அதாவது இந்த 14 லோகத்திலுமே உண்டு, எல்லா உயிரினங்களுக்கும் உண்டு என்பதை இந்நிகழ்ச்சி வந்து குறிக்கிறது. உண்ணுதல் இல்லையா, ஸ்லீப்பிங், ஈட்டிங், மேட்டிங் இல்லையா, இந்த மாதிரியான செயல்கள் மட்டும் எல்லா பிரிவினர்களுமே 4 உயிரினங்களில் முக்கிய செயல்களாகின்றது இல்லையா. உண்ணுதல், உறங்குதல் இல்லையா, உணருதல், செயல்படுதல், இது எல்லாமே உண்டு நம்ம கிட்ட. செயல்படும் விதம் இதெல்லாம் நம்முடைய பக்குவம் எவ்வாறு இந்த 3 குணங்கள்ல அதற்கேற்றவாறு நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே அமைய பெறும். அதுல பயமும் இருக்கும். எஸ்பெஷலி ரஜோகுணத்தவர்களுக்கு பயம் என்பது அதிகமாக இருக்கும் ஆக்சுவலி. சோ இந்த அச்ச உணர்ச்சி தேவர்களிடத்திலும் இருக்கின்றது. சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய தேவர்களுக்கும் உண்டு என்பது. ஏன்னா அவங்களுடைய ஆற்றலை விட மேன்மையான ஒரு ஆற்றல் வந்து அவங்களுக்கு வந்து சங்கடத்தை விளைவிக்க போகின்றது என்றால், சோ மேல இருக்கக்கூடிய தேவ உலகம் வந்து இந்த மாதிரியான கடினமான சூழ்நிலைகளிலிருந்து விலக்கப்பட்டதே கிடையாது. So they also have to suffer. So எல்லா கோள்களிலுமே உயர்ந்த சூரிய சந்திரனிடத்திலும் இந்த புவி உலகத்திலும் விலங்கினங்களுக்குரிய இச்செயல்கள் வந்து கண்டிப்பாக இருக்கின்றன. இல்லையில் தேவர்கள் ஏன் இருளை கண்டு பயப்பட வேண்டும் இல்லையா. தேவர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால் இது நமக்கு தெரிஞ்சுக்கணும். சோ அழகாக பிரபுபாதர் அவர்கள் இந்த வியாக்கியானத்துல வந்து அழகா கொடுத்திருக்கார். நமக்கு எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய கடவுள் வந்து அந்த பரம்பொருள். அவரைத்தான் உயர்வானவர்கள் மேன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஈர்த்த அத்தாரிட்டி அப்படின்னு ஏற்றுக்கொண்டவர்கள். அதனால்தான் அவங்களுக்கு சங்கடம் வரும்பொழுது அந்த அத்தாரிட்டி கிட்டையும் அந்த அத்தாரிட்டியுடைய ரெப்ரசன்டேட்டிவ் கிட்டையும் போறாங்க. சோ ஆனா நாம என்ன நினைக்கிறோம், அந்த அத்தாரிட்டியவே ஏற்றுக்கிறதே கிடையாது. நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் வரும்பொழுது யார்கிட்ட முறையிடணும்னா, இதை வந்து கடந்து செல்வதற்கான இது எதனால ஏற்படுகின்றது, இதை கடந்து செல்வதற்கான மார்க்கம் என்ன என்பதை எல்லாம் நாம் யாரிடத்தில் முறையிட வேண்டும், எல்லாம் அல்ல இறைவனிடத்தில் முறையிட வேண்டும். சங்கடங்களே இல்லாம வாழ முடியாது இல்லையா. ஆனா சங்கடத்தை எதிர்கொள்ளக்கூடிய திறனை நாம் யாரிடத்திலிருந்து யாசித்து பெற வேண்டும், எல்லாம் அல்ல இறைவனிடத்திலிருந்து. அவரே அதற்கான மார்க்கத்தை வந்து கண்டிப்பாக வழி நடத்தி கொடுப்பார். ஆனால் அந்த நம்பிக்கை தான் நம்மிடத்தில் கிடையாது.
சோ ஏன்னா நாம இந்த புறக்கண்களால் அவரை காண முடியவில்லை. அவருடைய உண்மையான நிலையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு டைரக்ட் இல்லையா, பிரத்யட்சமா இருந்தா மட்டும்தான் நமக்கு அத்தகைய பண்பை நாம ஏற்றுக்கொள்வோம். இல்லை என்றால் அசம்ஷன்ஸ் ஹைப்போதிக்கல்ல கூட நம்ம அதையும் ஏற்றுக்கிறோம் சில சமயத்துல. ஆனாலும் அது ஒரு டவுட் மென்டாலிட்டியில தான் எடுத்துக்குவோம். ஆனா அதே நேருக்கு நேர நம்ம பார்த்தோம்னாக்கா கண்டிப்பா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம். இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மாயை திரை. சோ அதனால இந்த மாயையால நமக்கு உண்மையான தோற்றம் பகவானுடைய உண்மையான தோற்றம் நமக்கு தென்படுவதே கிடையாது. சோ இப்பூவுலகில் வாழ்பவர்கள் தலைமையை எதிர்ப்பார்கள். இது நடக்கக்கூடிய ஒன்று தானே. இப்போ ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு, அதுல தலைமையில ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இம்மீடியட்டா டெமோக்ராட்டிக் இல்லையா, நாம் எல்லாருமே சுதந்திரமானவர்கள். அதனால எதிர்ப்பதற்கும் நமக்கு சுதந்திரம் இருக்கு. அதனால எந்த அளவுக்கு வேண்டுமென்றாலும் நம்ம வசைப்படலாம் இல்லையா. இதெல்லாம் நாம கண்டிப்பா செய்துட்டு தான் இருக்கோம். ஒரு ஆட்சி மாறினா இன்னொரு ஆட்சிக்கும் நாம் செய்துட்டு தான் இருக்கோம். சோ நாம தலைமை எதை கருதுறோம், இங்க இருக்கக்கூடிய மனிதர்களை தான் நாம அதாவது அவங்க வகிக்கக்கூடிய அந்த பதவியை தான் நாம் கொண்டு அவர்கள் தான் உயர்வான ஸ்தானம் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே எல்லாரையுமே ஆளக்கூடிய அந்த எம்பெருமான் தான் உயர்வான ஸ்தானத்தில் இருக்கின்றார் என்பதை நாம மறந்தே விடுகின்றோம். அவரிடத்தில் சென்று நாம முறையிடுவது கிடையாது. இதற்கான சொல்யூஷன் இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய உயிர்வாழிகளுக்கு நன்மைகள் தேவை என்ற பிரார்த்தனைகளை நாம வைக்கிறது கிடையாது. We always should do prayers. அதாவது for doing the good things also நமக்கு prayers கண்டிப்பா செய்யணும். அவருடைய அருள் இல்லாமல் அந்த நன்மையான காரியங்களும் நம்மளால செய்ய முடியாது. சோ குருஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனன் என்ன செய்தான், பகவானுடைய பாதங்களை சரணடைந்தான். அது போல நாமளும் அனைத்து காரியங்களுக்கும் பகவானுடைய திரு பாதங்களை நாம் சரணடைந்தால் அதற்கான மார்க்கத்தை பகவானை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். சோ இதனுடைய ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் கூட ஐ வுட் லைக் டு ஷேர். இப்போ ரீசெண்டா நாம எல்லாருமே இந்த லாஸ்ட் மந்த் அதிக மாசத்துல நம்ம எல்லாரும் உபவாசங்கள் இல்லையா, அநேக ஆஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நம்ம கோயிலை சுற்றுறது, துளசி மாடத்தை சுற்றுறது, அதே மாதிரி சௌராஷ்டகம் பாடுதல், புருஷோத்தம யோகம் இருக்கக்கூடியது. ஸோ உபவாசம் 2 விதத்துல லாஸ்ட் ஏகாதசி அப்போ 5 days உபவாசம், ஆல்சோ பஞ்சராத்திரிகா உபவாசம் அப்படிங்கிறதும் இருந்தது. ஸோ இது வரைக்கும் நான் போன லாஸ்ட் டைம் உபவாசம் இருக்கவில்லை. ஆனா எனக்கு உபவாசம் இருந்தால் ஒரு நாள் மட்டும்தான் என்னால் இருக்க முடியும், அதுக்கு மேல எனக்கு முடியாது. என்னுடைய உடல் நிலை கண்டிப்பாக ஒத்துழைக்காது. இது 100% எனக்கு நன்னாவே தெரியும். ஆனால் ஏதோ ஒரு உந்துதல் பக்தியில கண்டிப்பா தூய்மை பெற வேண்டும் மற்றும் நாம் எடுத்துரைக்கக்கூடிய இந்த சேவையில தூய்மையான ஒரு சேவையாக அமைய வேண்டும், தூய பக்தி தொண்டலை ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை மட்டும் மனசுல இருந்தது. சோ எல்லோருக்கும் நன்மை வழங்கக்கூடிய பாதையை அடுத்தவர்களுக்கும் நாம கண்டிப்பாக எடுத்துரைக்க வேண்டும், அது நம்மளால முடிந்தால். அதனால இந்த சேமத்தை கண்டிப்பாக எல்லோருக்கும், என்னுடைய குடும்பத்திலுமே பக்தி என்பது மேன்மையா வளரணும் அப்படிங்கிறதையும் பிரார்த்தனை வச்சேன். ஆனா பக்தி தொண்டு ஒன்றுதான் பிரார்த்தனை என்று இதுவரைக்கும் நான் பிரார்த்தனைகள் வைக்கிறதே எனக்கு பிடிக்காத ஒன்றுதான். ஆனாலும் பக்தி தொண்டு இறைவனிடத்தில் நாம் யாசித்துதான் பெற வேண்டும் என்று நானே நிறைய இடத்துல சொல்றேன். அது நான் சொல்லவில்லை, இந்த ஸ்லோகங்கள்ல இருந்து வரக்கூடிய கருத்துக்கள் என்ன சொல்ல வைக்கிறதுனால. சோ இத கண்டிப்பா பகவான்கிட்ட யாசித்துதான் பெற வேண்டும் அப்படிங்கிறது மனசுல ஒரு உந்துதல் ஏற்பட்டது. சோ இந்த 5 நாட்கள் உபவாசம் எனக்கு நீர் அருந்தாமலும் இருக்க வேண்டும் என்றும், நிறைய நீர் கூட அருந்தக்கூடாது. சோ அதாவது நம்ம பழங்கள் அதிகமா போனா எப்பயாவது பழம், பால், அவ்வளவுதான் குறிப்பிட்டது. அப்படிப்பட்ட பிரார்த்தனைகள். எனக்கு இந்த நீர் கூட அருந்தக்கூடாது என்பது எனக்கு நிஜமா தெரியாது. இந்த பஞ்சராத்திரிக்கானுடைய பரிபாலனம் எனக்கு தெரியாது, யாரிடத்தில் போய் கேட்பதும் என்பதும் தெரியாது. இதே மேங்களூர் ISKCONல கிட்ட இருந்திருந்தா கண்டிப்பா நான் கேட்டிருப்பேன். போன் பண்ணி கேட்டா அது நல்லா வராதுங்கிறதுக்காக கேட்கவே இல்லை. நான் ஓகே பகவானே இதை நான் செய்யணும்னு நினைச்சா செய்யவே அப்படின்னு மட்டும்தான் நான் பிரார்த்திச்சேன். ஆனா அந்த 5 நாட்கள் என்பது பசி என்பது இல்லாமலும், நீர் அதாவது நாக்கு வறண்டு போனாலும் நீர் அருந்த வேண்டும் என்ற அந்த நிலையும் ஏற்படுத்தாத வரைக்கும் பார்த்து கொண்டது எல்லாம் வல்ல இறைவனும் இந்த குரு பரம்பரையில் இருக்கக்கூடிய குருக்களுடைய அனுகிரகமாக இருந்தது. இந்த ரியலைசேஷன் எனக்கு அதுக்கப்புறம் இந்த இந்த உபவாசத்தை முடிக்கணும்ன்றது கூட எனக்கு தெரியாது, எவ்வாறு முடிக்கிறதுன்னு தெரியாது. அப்போ நான் இங்க இருக்கக்கூடிய ரஜபுரி டெம்பிளுக்கு போகும்பொழுது அவங்க சொன்னாங்க, நாளைக்கு காலையில இந்த மாதிரி இந்த உபவாசத்தை முடிக்கணும்,
சோ அப்படிங்கறது எல்லாத்தையுமே அமாவாசை ஆன பிறகு பிரதமை திதியில வரும்பொழுது தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக எடுத்துரைத்தார்கள். சோ நாம வெறுமனே மனசுல வந்து இதை எதுக்கு சொல்றேன்னா, மனசுல நமக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி பக்தி சேவை செய்யணும் அப்படின்னு நினைச்சுட்டு நாம வந்து செய்ய ஆரம்பித்தால் உடல் உபாதைகளை கூட பகவான் வந்து பார்த்து கொள்கிறார் என்பத அந்த ரியலைசேஷன் வந்து எனக்கு ஏற்பட்டது. என்னுடைய ரியலைசேஷனை மட்டும்தான் இந்த இடத்துல உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். சோ நீங்க எல்லாரும் இதையே ஃபாலோ பண்ணணும்னா, சோ நாம பசி தாகம் என்பது கண்டிப்பாக தெரியறதே கிடையாது. ஆனா எனர்ஜி கொஞ்சமா டவுன் ஆகும்போது ஒரு 2 முந்திரி பருப்பு, எஸ் இல்லைன்னா ஒரு கிளாஸ் பால், இப்படி ஒரு மேனேஜ்மெண்ட் தான். சோ அது வரைக்குமே வந்து தொடாம இது இப்படி இருக்கணும்னு கூட தெரியாது. யூசுவலி ஏகாதசி ஒரு உபவாசம் இருந்தா காலையில சம்திங் ஏதாவது சமைத்தே சாப்பிடக்கூடியவள் தான் நான். அதாவது இந்த என்னது ஜவ்வரிசி இதை வந்து கிச்சடி பண்ணி, சோ ஏன்னா என்னுடைய உடல்நிலை பற்றி எனக்கு தெரியும். அதனால இதெல்லாம் வந்து தாங்காது. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது இது வரைக்கும் உபவாசம், ஏகாதசி உபவாசம் இருக்கும் பொழுது நான் உபவாசம் இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டதால் ஏற்பட்ட பலன்தான் அந்த உணவு உட்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கூட நமக்கு ஏற்படுகின்றது. அதே பகவானே இந்த உபவாசத்தை நீங்கள் வந்து நடத்தி கொடுங்கள் என்று அவரிடத்தில் நாம் பிரார்த்தித்து கொண்டால் கண்டிப்பாக பகவான் நம்முடைய ஆரோக்கியத்தையும் சரி, அதே மாதிரி உபவாசத்தையும் சரி, அதனுடைய நோக்கத்தையும் சரி சரிவர எடுத்து செல்கிறார் என்பதை வந்து உணர்ந்ததை வந்து நான் உங்க எல்லார்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது எதற்காக இந்த என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இங்க ஷேர் பண்ணேன்னாக்கா, எஸ் நமக்கு மேல இருக்கக்கூடிய தலைமை இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை மட்டும்தான் நாம வந்து மேன்மையாக நம்ப வேண்டும். இங்க எல்லாமே அவரவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பதவிகள் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால அவர்களை நம்புவதை விட எல்லாம் வல்ல இறைவனை நம்பினால் இவை அனைத்தும் கூட பக்குவமாகவே நடைபெறும். இவை அனைத்துமே பக்குவமாக நடைபெறும், நம்ம கையில கிடையாது. சோ ஏகாதசி உபவாசம் கூட நான் உபவாசம் இருக்கின்றேன் அப்படின்னு நினைக்கவே கூடாது. நான் இருக்க போற உபவாசம் என்று சொல்லுவதும் கூட வந்து அனர்த்தமான செயல்தான். பகவான் நினைத்து நமக்கு அது மார்க்கத்தை அவர் கொடுக்கட்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு உபவாசம் இருக்க பழகி கொள்ள வேண்டும். So after so many years of உபவாசம், this பஞ்சராத்திக உபவாசம் வந்து எனக்கு எவ்வாறு செய்ய வேண்டும் என்று தெரியாமல் செய்தும் அவ்வாறே எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பதையும் அவரே செய்து கொடுத்து விட்டார் என்றுதான் எனக்கு அவங்க அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது, அந்த இஸ்கான் டெம்பிள் போனப்ப எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுதுதான் எனக்கு தெரிஞ்சது. அது வரைக்குமே நான் கூகுள் சர்ச்ல கூட பார்க்கவே இல்லை. அதனால நம்ம எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பது நாம நினைக்கவே வேண்டாம். பகவானே அதை வந்து கண்டிப்பா வழிநடத்தி சென்று விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை ஒன்றை மட்டுமே இட்டு சென்று அவர் மேல வந்து பக்தி தொண்டை மட்டும் நாம பெருக்கிக் கொண்டே சென்றால் அந்த பாதை தானாகவே அவர் வந்து உள்ளுக்குள்ள சைத்த குரு இருந்து நமக்கு வழி நடத்துவார் என்று நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? ஆனா அது உண்மையிலேயே நிகழ்கின்றது என்பதை வந்து இந்த ஒரு சிறிய இன்சிடென்ட்ல இருந்து இந்த சிறிய அறிவு கொண்டு நான் இத்தனை ஆண்டுகள் செய்த இந்த உபவாசத்தினுடைய that is what is the mistake அப்படிங்கிறதையும் உணரச் செய்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் வந்து கண்டிப்பாக நன்றி கடன்கள் பட்டிருக்கின்றேன். சோ இது எல்லாமே நாம கூட வந்து இவ்வாறு செய்யும் பொழுது கண்டிப்பா நமக்கு பசி என்பது இருப்பது கிடையாது. பசி என்பது எப்பொழுது வரும்னா, நான் இந்த உபவாசம் இருக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக வரும் பசி என்பது, தாகம் என்பது. பகவான் இதை நம்மள செய்ய வைக்கிறார் அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக பசி தாகம் எதுவும் இருப்பது கிடையாது. இது என்னுடைய ரியலைசேஷன். ஸோ என்னுடைய ரியலைசேஷன் வச்சு நீங்க வந்து யூ டோன்ட் கன்க்ளூட் தட் இஸ் த ஹையஸ்ட், பட் உங்களுக்கு எவ்வளவு என்ன முடியறதோ அதை அனைத்துமே வந்து பகவான் பாதங்களில் சமர்ப்பித்து, பகவானே நீங்கள் எனக்கு என்ன மார்க்கத்தை கொடுக்குறீங்களோ அந்த மார்க்கத்தை நான் கண்டிப்பாக எடுத்து செல்வதற்கு இந்த எந்திரத்தை எனக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பாதையை கொடுங்க அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் இந்த செயலை வந்து செய்யலாம். ஓகே, சோ அவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியமும் இருக்கும், அந்த பக்தி சேவையும் வந்து மேன்மையாக அமைய பெறும். ஸோ பஞ்சராத்திரிக்கா உபவாசம் எதற்கு இருக்க வேண்டும் என்று கூட எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்ததே. தூய பக்தி சேவை யாரெல்லாம் இந்த அதிக மாசத்துல வந்து எல்லாமே பண்ண முடியாதவர்கள் இந்த 5 நாட்கள் மட்டுமே இருந்து செய்யக்கூடியதுதான் இந்த பஞ்சராத்திரிக்கா உபவாசம். எதற்கு என்றும் கூட தெரியாது, அப்படி ஒரு பிளைண்டா செய்யக்கூடிய தன்மையை பகவான் உள்ளுக்குள்ள இருந்து கொடுத்தார். அந்த ஈடுபாடு, இந்த நம்பிக்கை வேண்டும். பேசிக்கலி செய்யணும் என்ற அந்த உந்துதல் என்பது வேண்டும் நமக்கு. சோ இதுல இருந்து அட்லீஸ்ட் ஏகாதசி உபவாசம் கோயிங் ஃபார்வர்ட் பகவானே நமக்கு நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து வந்தது.
சோ இனிமே நாம உபவாசம் இருக்கிறோன்றத வந்து சொல்லவே கூடாது என்பதை நாம மனசுல கண்டிப்பா வச்சுக்கணும். ஓகே, சோ மனிதர்கள் மட்டுமே தலைமையினை அணுகுவார்களே. நம்ம எல்லாருமே பக்தி தொண்டுல முன்னேறிட்டு தான் இருக்கோம். ஆனா அவ்வப்போது நாம சிறு சிறு அனர்த்தங்கள் நம்மளை அறியாமல், அதனுடைய நோக்கம் கூட புரியாமல் நாம செய்து கொண்டுதான் இருப்போம் இல்லையா? அந்த அனர்த்தங்கள்ல இருந்து கண்டிப்பா பகவான் நம்மளை ரட்சிக்கணும். ஸோ திஸ் இஸ் த மெயின் திங். அனர்த்தங்களை தவிர்த்தால் பக்குவமான பாதை எது என்பது நமக்கு தானாகவே பகவான் வழி நடத்துவார். இது அனர்த்தம் என்று தெரியாமலே செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக அதற்கான பாவத்தையும் சேர்த்து நாம கண்டிப்பா எடுத்துட்டு தான் போகணும் இல்லையா? சோ குருஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கும் ஒரு தருமாற்றம் ஏற்ற போது அப்போ என்ன செய்தார் அவர்? பகவானுடைய பாதங்களில் வந்து 2.7 ஸ்லோகத்துல இல்லையா? சோ அந்த கார்பண்ய தோஷ பகத் சுபாவக இல்லையா, பகவான் திருப்பாதங்களில் போய் அவர் போய் சரணாகதி அடைந்தார். ரொம்ப அழகான ஸ்லோகம். 2.6 வரைக்குமே அவர் வந்து என்ன செய்தார்? வந்து he was speaking, அவருடைய நிலையை பற்றி எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். மேலும் கருணை, 5 காரணங்களால் வந்து போர் புரிய மாட்டேன் இல்லையா, அது எல்லாமே சொன்னார். கார்பண்ய தோஷ் பகத ஸ்வபாவக பிரச்சாமி துவம் தர்ம சம்மூட சேத்தக எஸ் ஷேயா, அதாவது ஷேயா அப்படின்னா நன்மை, ஷியா நிச்சிதம் நிச்சயமாக ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவம் பிரபன்னம், பிரபன்னம் சரணாகதி அடைந்து விட்டேன், நான் உன் பாதங்களில் சரணாகதி அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து வேண்டிக் கொள்கிறார். பகவானிடத்தில் வேண்டிக் கொள்கிறார் யாரு? அர்ஜுனர். சோ அது போன்ற நாமளும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதங்களை வந்து தாழ்பணிய வேண்டும். ஒவ்வொரு க்ஷணத்திலுமே அந்த பக்குவத்தை வந்து எடுத்து செல்லணும்னா பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால எடுத்து செல்ல முடியும். இல்லை என்றால் கண்டிப்பாக இட்டு செல்ல முடியாது. சோ நமக்கு சில உலகியல் சூழ்நிலைகளால் சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். எஸ், இந்த தடுமாற்றங்கள் தான் நமக்கு நிகழ்றதே. அந்த தடுமாற்றங்களிலுமே தாண்டி நமக்கு உறுதி கொண்ட மனசு வேண்டும். இறைவன் பால் வந்து உறுதி கொண்ட மனது இருந்தால் இந்த தடுமாற்றங்களையும் தாண்டி செல்லக்கூடிய சக்தி எல்லாமே பகவான் கொடுப்பார். அந்த நம்பிக்கை நமக்கு கண்டிப்பாக வேண்டும். உண்மையிலே நாம செயல்படுகின்றோமா இந்த இடத்துல? கண்டிப்பாக கிடையாது. நம்மளை செயல்படுத்த வைக்கிறார் அப்படிங்கறத வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே நமக்கு உணரக்கூடிய பக்குவத்தை கொடுக்கிறார் பகவான். ஆனால் எப்போ நாம் அவரையே சார்ந்து செல்லும் பொழுதுதான். ஆனால் நாம் சரியான விளக்கம் தரக்கூடிய தலைமையை அணுகினால் இல்லையா, நமது துன்பங்கள் தீரும். நமக்கு துன்பங்கள் என்பது கூட இருக்காது. அது துன்பமாக இருந்தாலும் அது நமக்கு துன்பமாகவே இருக்காது. தேவர்கள் பிரம்மனிடம் சென்று துன்பத்திற்கான காரணத்தையும் கேட்டார்கள். பிறகு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் இது எல்லாம் நிகழ்கின்றது, இது எல்லாமே ஆஸ் பர் இஸ் பிளான் அப்படிங்கிறது வந்து அவர்கள் தெரிந்து கொண்ட பிறகு, அந்த விளக்கத்தை கேட்டிய பிறகு ஓகே, சொல்யூஷனும் கிடைச்சாச்சு, பகவான் வரப்போகிறார், ரட்சிக்க போகிறார், எதற்காக நாம வந்து இதை பற்றி வருத்தப்பட வேண்டும் என்று தேவர்களும் எண்ணிக்கொண்டு அவரவர்களுடைய இருப்பிடங்களுக்கு அவர்களும் திரும்பினார்கள் இல்லையா, நிம்மதியாக திரும்பினார்கள். சோ பீஸ். சோ எங்க போனாலுமே நமக்கு சந்தோஷத்தை விட நிம்மதிதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ அந்த நிம்மதியை தான் நாம தேடிக்கொள்ளணுமே தவிர சுகத்தை வந்து நாம தேடவே கூடாது. சுகம் என்பது அறியப்பட வேண்டியதுதான் இல்லையா. எதுல நமக்கு சுகம், அதாவது ஆன்மீகத்தில் சுகம் தருகிறதா, பௌதிகத்தில் சுகம் தருகிறதா, சுகம் என்பது வேறுபட்டு கொண்டே இருக்கும். ஆனால் பக்தி என்பது நிம்மதி என்பது எல்லோரும் அடையப்பட வேண்டியது. சோ நிம்மதி எப்பொழுது கிடைக்கும்? நமக்கு ஆன்மீகத்தில் சென்றால் மட்டும்தான் கிடைக்கும். பௌதீக நிம்மதி என்பது தற்காலிகமானது, அதுவெல்லாம் டெம்பரரி தான். சோ அதனால நம்ம வந்து ஆன்மீகத்தில் செல்லும் பொழுதுதான் நிரந்தரமான நிம்மதி என்பது நமக்கு கிடைக்கும். ஓகே, வாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருப சிந்துபிய வச்ச பतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामचर्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे।